ஒருவேளை அவங்க பண்ண முடியலன்னா பத்மராஜ மாதாஜி தான் போட்டிருந்தேன் நான் 9 o'clock அவங்களுக்கு தான் கொடுக்கணும். சரி, 2 பேர் இருந்தா ஒருத்தங்க பண்றாங்க. அது உங்க முடியலைன்னாங்க மாதாஜி. அவங்க பண்ண முடியலன்னா ரேவதி மாதாஜி போறாங்க மாதாஜி. ஓகே ஃபைன் ஃபைன். அவங்களுக்கு நான் தான் level 2க்கு 7 o'clock ஒருத்தங்க போறேன். பண்றாங்க. உங்க 9க்கு போறாங்க. செல்வம் பிரபு கிளாஸ். ரேவதி மாதாஜி போறாங்க மாதாஜி. ஓகே ஃபைன் ஃபைன். நான் level 2க்கு 7 o'clock போறேன். உங்க 9க்கு. ஃபைன். நீங்க புஷ்பா மாதாஜி நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. ஓகே, உங்களால முடிஞ்ச சேவை மட்டும் நீங்க பண்ணுங்க. பேசுறேன் மாதாஜி. சரி மேடம். நோ நோ டோன்ட் ஸ்ட்ரெயின் யுவர் செல்ஃப் மச். உங்களுடைய உடல்நிலை என்ன ஆனது இது இல்லைன்னா படுத்த படுக்கையா இருப்பேன் மாதாஜி. கரெக்ட். அதுக்காக நீங்க ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்கன்னு சொன்னோம். தேங்க்யூ மாதாஜி. டூ சேவா பட் நாட் அட் த காஸ்ட் ஆஃப் ஹெல்த். ஓகே, பிகாஸ் உங்க ஏஜ் வந்து இட் இஸ் நாட் ஃபார் சேவா. வாட் எவர் இப்போ உட்காந்து நீங்க செல்ஃபாவே உட்காந்து பண்றது கூட தட் இஸ் வெல் கிரேட். ஓகே, அதனால சொல்லுங்க. ஹரே சேவா கிருஷ்ணா. பண்ண வேணாம்னு சொல்லல, பட் நாட் அட் த காஸ்ட் ஆஃப் யுவர் ஹெல்த் பண்ணாதீங்கன்னு சொல்லுங்க. ஓகே, தட் இஸ் வெரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ இந்த நோட்புக் எழுதி நோட்ஸ் ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जने शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति पदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஸோ இப்போ நாம இந்த 6வது சாப்டர்ல என்ன படிச்சோம்னு யாராவது ஒரு மல்லிகை மாதாஜி ஒரு 5 minutes இது கொடுங்க. யூ கேன் கிவ் தி சம்மரி. அந்த 10 ஸ்லோகம் கேள்வி கேக்குறாங்க மாதாஜி. இருங்க மல்லிகா மாதாஜி உங்களால என்ன கிளியர் பண்ண முடியுமோ சொல்லுங்க. நோ இஷ்யூஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வந்து நம்ம 5வது இதுல வந்து நாரதர் வந்து வராரு. அவர் வந்து வியாசருக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதுல நம்ம முடிச்சோம். அப்ப வந்து இதுல வந்து 6th சாப்டர்ல எதுல ஆரம்பிக்குதுன்னா அவருடைய 2 பேருக்கும் இடையிலான உரையாடல்கள் ஆரம்பிக்குது. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஒரு நிமிஷம். அவருடைய வாழ்க்கைய சொல்றாரு. தன்னுடைய ஆமா நாரதர் வந்து தன்னுடைய சொந்த வாழ்க்கை அதை வந்து இவருக்கு வந்து வியாசருக்கு வந்து எடுத்து சொல்றாரு. அவர் வந்து எப்படி வந்து அவருடைய பிறப்போ அவருடைய கல்வியோ அந்த இது எதுவுமே பக்திக்கு தடை இல்லை அப்படிங்கிறத வந்து அவர் வந்து தன்னுடைய இதுல இருந்து எடுத்து சொல்றாரு. அவருடைய பிறப்பு வந்து சாதாரண வேலைக்காரியோட மகனா பிறந்திருக்காருங்கிறத அவரே சொல்றாரு. அதே மாதிரி எந்த ஸ்கூலுக்கும் அவர் போகவே இல்லை, பள்ளிக்கூடமும் அவர் போய் பெருசா ஒன்றும் படிக்கல. அப்படிப்பட்ட நிலையில பக்தி வந்து அவருக்கு ஒரு எந்தவித தடயமாவே இல்லை. எதனால அப்படின்னா அவர் இயற்கையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு சின்ன வயசுலயே வந்து அடக்கத்தோடையும் இது இவங்கள்ட்ட வந்து கேட்கக்கூடிய நிலையிலயும் இருக்கிறாரு. அந்த அவங்க வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா அந்த முனிவர்கள், அவங்களுடைய சத்சங்கம் அவருக்கு இயற்கையாவே கிடைச்சிருச்சு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவருக்கு இயற்கையாவே எல்லாமே கிடைக்குது. அததான் வந்து வியாசர் கேட்கிறாரு, உங்களுக்கு வந்து எப்படி நீங்க வந்து இந்த தீட்சைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி போச்சு அப்படின்னு நிறைய கேள்விகள்லாம் கேட்கிறாரு. அப்புறம் வந்து அப்புறம் வந்து எப்படி வந்து வாழ்க்கையை பத்தி சொல்றாரு. அம்மாவை பத்தி எல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு.
முனிவர்கள்லாம் அந்த இதை விட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை வந்து என்ன செஞ்சது, அவர் அந்த வயசுலயே அவர் எங்க போறாரு, 5 வயசுலயே வந்து தாயே இழந்துட்டாரு, முனிவர்களும் கிளம்பி போயிட்டாங்க. அந்த நேரத்துல வந்து பகவானை மட்டுமே அவருக்கு ஒரு மனசுல ஒரு தடவை வந்து போனாரு. அந்த நிலையில அவர் வந்து 5 வயசு குழந்தையா இருந்தாலுமே அவர் என்ன பண்றாரு, வடக்கு நோக்கி போறாரு. தன்னுடைய அந்த இதை வந்து சின்ன வயசுலயே அவருக்கு வந்து ஒரு கிடைச்சது வந்து ஒரு இது நல்ல ஒரு விஷயம். அதாவது சத்சங்கம் முக்கியமா, அடுத்தது வந்து பிரசாதம். இந்த விஷயங்கள்னால அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஞானம் கிடைச்சது அப்படிங்கறத இதுல வந்து சொல்றாரு மாதாஜி. வியாசர் சில கேள்விகளை கேட்கிறாரு, அவருக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கைய ஒரு விவரமா எடுத்து சொல்றாரு. தேங்க்யூ ஃபார் யுவர் சம்மரி. அதாவது நாம 5வது சாப்டர்ல நாரத மகரிஷி வந்து வேதாந்தர்கள் கிட்ட, பக்தி வேதாந்தர்கள் கிட்ட வந்து தீட்சை பெற்று அவர்கள் வந்து சதுர்மாசத்தை கடந்து அவர்கள் வந்து அந்த இடத்தை விட்டு சென்ற பிறகு அவருடைய தாயை இழந்த பிறகு அவர் என்ன செய்தார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து யார் வைக்கிறாரு, வியாசதேவர் கிட்ட. வியாசதேவர் வந்து நாரத மகரிஷிட்ட வைக்கிறார் இல்லையா. வாட் டிட் ஹி டூ அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். அப்புறமா நம்ம சத்தர்ம பிரச்சா அப்படிங்கிறதுமே படிச்சோம். ஏன் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது அப்படின்றதுமே நம்ம, அதாவது ஒரு குருவிடத்துல வந்து அதாவது ஒரு குரு பரம்பரால இருந்து வந்திருக்கக்கூடிய குருவிடத்துல அடக்கமே உருவான ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சீடன் வந்து ஒரு குருவிடத்துல வந்து அவருடைய வாழ்க்கையை பற்றி கேட்கறதுல மிக முக்கியமான ஒரு பாகம். எதுக்கு அந்த மாதிரி கேட்கறாங்க அப்படிங்கறத பத்தி சொல்றதுதான் இந்த சத்தர்ம பிரச்சா. சோ குருவினுடைய வாழ்க்கை வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பது எதற்காகன்னா, வாழ்க்கையில வந்து அவருடைய அடிச்சுவடிகளை வந்து தானும் பின்பற்றி செல்வதற்கு அவருடைய அனுபவம் வந்து இவர்களுக்கு உதவும் இல்லையா. இப்ப நாமோட நம்முடைய குரு மகாராஜுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும் பொழுது சில இடங்கள்ல வந்து நமக்கு வந்து அந்த ஹிண்ட், அவருடைய மேன்மையான குவாலிட்டிஸ் எல்லாமே நமக்கு தெரிய வரும் இல்லையா. அந்த மேன்மையான குவாலிட்டிஸ் எல்லாம் தெரிய வரும் பொழுது நாம் அதை நாம ஏன் வாழ்க்கையில நாமளும் அனுஷ்டிக்க கூடாது, அப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து நாமளும் வந்து நம்ம குருவை பின்பற்றி செல்லணும்ன்ற ஒரு உந்துதல் நமக்கு வரும். அது போன்றதுதான் இந்த இடத்துலயுமே வந்து நாரத மகரிஷி ஒரு வேலைக்காரியுடைய மகனா இருந்து இன்றைக்கு ஒரு தேவரிஷி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பை பெற்றிருக்காருன்னா அவர் என்ன செய்திருந்தா அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அந்த கேள்வி வந்து இவருக்கு உண்டு. யாருக்கு? வியாசதேவர். வியாசதேவர் பீங் ஸ்வயம் அவரே வந்து பகவானுடைய அவதாரம் இருந்தாலுமே அவர் தன்னுடைய குரு வந்து குருவிடத்துல வந்து ஒரு இது எல்லாமே ஏன் இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய மகாத்மாக்கள் எல்லாமே அனைத்துமே உணர்ந்திருந்தாலும் அவர்கள் வந்து ஒரு ஒரு குருவிடத்துல வந்து பணிவோடு நடந்து கொண்டு அனைத்தும் புரிந்திருந்தாலும் கூட, ஏன் நம்ம ராமானுஜாச்சாரியரை கூட எடுத்துக்கோங்க, he knows everything, அவருக்கு எல்லாமே பகவானே சாந்தி பண்ணி குருவை ஏத்துக்கிட்டார் இல்லமா. பகவானே எல்லாமே தெரியும், ஆனாலும் அவர் அவ்வாறே வந்து செயல்பட்டார். ஏன்னா பிற்காலத்துல வந்து அவரை பின்பற்றி செல்பவர்களும் வந்து அவ்வாறே வந்து நடந்து செல்லணும் ஒரு வழிமுறை. ஏன்னா எல்லாருமே பகவான் அளவுக்கோ இல்ல வந்து இந்த செயின்ட்லி பீப்புளா இருக்கு, அதாவது ஒரு ரிஷி முனிகளுக்கு அளவுக்கு நம்ம கிடையாது இல்லையா. பிற்காலத்துல வரக்கூடிய இந்த பௌதிக வாழ்க்கையில உழண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்டண்ட ஆத்மாக்களுக்கு வந்து ஞானத்தை அவர்கள் பெறணும்னா அதுக்கு ரோல் மாடலா முன்னாடியே வந்து யாராவது நடந்து சென்றிருப்பாங்க அந்த பாதையை. அவ்வாறே நம்ம எப்பவுமே அடுத்தவங்க என்ன செய்யறாங்களோ அதை பார்த்து நாம செயல்படணும். அடுத்தவங்க வந்து எந்த வழியில போய் அவங்க நன்னிலை அடைந்தார்கள் என்று தெரிந்தால் நாமளும் அப்படிப்பட்ட ஒரு பாதையை வந்து ஏற்று செல்லலாம் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்காக வந்து அவர்கள் வந்து அந்த செயல்கள்ல ஈடுபடுவாங்க. சோ அப்போ அதை வந்து நாம இந்த கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வந்து அதை வந்து கேட்கும் பொழுதும், அதை பற்றி கேட்கும் பொழுதும் இல்லையா, அதை பாடல்களாக பாடும் பொழுதும் அப்போ நாம் அதை உணர்ந்தறிந்து நாமும் அவ்வழி செல்லலான்ற ஒரு மனப்பக்குவத்தை நாம ஏற்றுக்கொள்வோம். அதற்காகத்தான் இது எல்லாமே நம்ம பகவத்கீதையில வந்து பகவான் வந்து வாழ்க்கையில நாம் எதெல்லாம் வந்து பின்பற்ற வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்துரைக்கிறார் இல்லையா. ஆனா அதே வந்து இங்கே பாகவதத்துல வந்து பகவான் அவருடைய பக்தர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் லீலைகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து இந்த, அதாவது இந்த என்ன சொல்லுவாங்க,
லிட்ரரி இன்கார்னேஷன் அப்படின்னாக்கா இலக்கிய அவதாரமாக வந்திருக்கக்கூடிய வியாசதேவர் இதை வந்து நமக்கெல்லாம் தொகுத்து கொடுத்திருக்கார். ஓகே, ரொம்ப முக்கியம். அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ். பகவத்கீதையில வந்து ஞானத்தை பெறுறோம், அதை எவ்வாறு நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துவதற்கு என்பதற்கு உதாரணங்கள் மூலியமா வந்து நாம அதை புரிந்து கொள்வதற்காகத்தான் பாகவதம் வந்து பேசப்பட்டது. ஓகே, சோ அனைத்து வேதங்களுடைய சாராம்சமும் இந்த வேதாந்த சூத்திரம் என்று வேதாந்தம் என்று சொல்லுவோம். அந்த வேதாந்த சூத்திரத்தினுடைய சாராம்சமாகத்தான் இந்த பாகவதம் வந்து சொல்லப்படுகிறது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எந்த டிகிரி படிச்சாலுமே இல்லையா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இல்லைன்னா வந்து ஒரு எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க. இந்த எம்பிபிஎஸ் படிக்கிறது வந்து 4.5 வருஷம் படிக்கிறாங்க காலேஜ்ல. ஆனா அதுக்கப்புறம் ஒரு 1.5 வருஷம் வந்து ஹவுஸ் சர்ஜன் வந்து அனுப்புவாங்க இல்லையா. அது என்னது, அது இந்த 4.5 வருஷம் வந்து படிச்சது, 4.5 வருஷம் எனக்கு தெரியாது, அந்த அத்தனை வருடங்கள் நம்ம படிச்சது வந்து அப்ளை பண்றது இல்லையா. எடுத்து அந்த நாலேஜை வந்து ஹவுஸ் சர்ஜன்ல போகும்பொழுது நாம ஒரு டிசீஸ்டு பர்சனுக்கு வந்து இப்போ ஆல்ரெடி படிச்சிருப்போம், இந்த டிசீஸ் இருந்தா இந்த மெடிசன், இந்த டிசீஸ் இருந்தா இந்த மெடிசன். ஹவுஸ் சர்ஜன் 1 இயர் தான் மாதாஜி, முன்னாடி தான் 1.5 வருஷம் இருந்தது, இப்போ 1 இயர் தான். ஓகே ஃபைன், எனக்கு 4 years முன்னாடி அவங்க படிக்கிறது முடிச்சிடுறாங்க. 4.5 வருஷம் தான், 4.5 வருஷம் தான் மாதாஜி. ஓகே, எனக்கு தெரியாது. ஸோ அப்ளை உங்களுக்கு அது எத்தனை வருஷம்ன்றது எனக்கு தெரியாது. மினிமம் 4 இல்லையா. 4.5 + 1. ஓகே, 5.5 வருஷம். நோ இஷ்யூஸ். ஸோ அப்போ இந்த 4.5 வருஷத்துல படிச்சது வந்து டைரக்டா போய் நம்ம அவங்க போயிட்டு படிச்ச உடனே போய் ஒரு பேஷண்ட்டை பார்த்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, படிச்சது அந்த புக்கை திறந்து வச்சுட்டு இந்த வியாதிக்கு இந்த வியாதி அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா. மெடிசன், அதாவது ஒன்லி தியரிட்டிக்கல் பார்ட் தான் நம்ம பார்க்க முடியும். அதே வந்து ஒரு ப்ராக்டிக்கலா வந்து அவங்க வந்து பார்க்கும் பொழுது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டர் கீழே வந்து அவங்க போயிட்டு அவங்க எப்படியெல்லாம் அந்த பேஷண்ட்டை வந்து அணுகுறாங்க, அந்த பேஷண்ட்டுக்கு எப்படி அந்த வியாதிகள் எல்லாம் என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்றத வந்து அவங்க அனலைஸ் பண்றாங்க. இப்படி எல்லாம் அவங்க அனலைஸ் பண்றதெல்லாம் பார்த்து இவங்க வந்து ஜூனியர் டாக்டர்ஸ் அல்லது இந்த ஹவுஸ் சர்ஜனா இருக்கிறவங்க வந்து கத்துப்பாங்க. ஸோ அப்புறம் அவங்க வந்து ஆஃப்டர் 1 இயர் அவங்களும் வந்து தே வில் பி ஏபிள் டு டூ இல்லையா. தனியா அவங்களாலையும் அதை வந்து டயக்னோஸ் பண்ண ஓரளவுக்கு பண்ண முடியும். 100% பண்ண முடியலனாலும் சின்ன சின்ன சிம்டம்ஸ் எல்லாமே அவங்க வந்து சுலபமா ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த பக்குவம் அவங்களுக்கு வரும் இல்லையா. அது போலதான் பகவத்கீதை என்பது நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி நம்ம நடத்து நம்ம வாழ்க்கையை எப்படி எடுத்து போகணுன்றதுக்காக கொடுக்கப்பட்ட போதனைகள். அதை எவ்வாறு நம்ம வாழ்க்கையில வந்து பயன்படுத்துறது அந்த போதனைகள் என்பதுதான் வந்து பாகவதம். அடுத்தவங்களுடைய உதாரணங்கள், வாழ்க்கை உதாரணங்கள். இப்ப பில்வமங்கல தாகூரர் இருக்கார். பில்வமங்கல தாகூரர் வந்து அவர் எவ்வாறு வந்து இந்த புலனுகர்ச்சிக்கு அடிமையானார். அந்த புலனுகர்ச்சிக்கு அடிமையான பிறகு சிந்தாமணி சொன்ன அந்த அறிவுரை இல்லையா. சிந்தாமணி வந்து அவள் அதாவது ஒரு ஒரு குருவின் ஸ்தானத்துலனாக்கா, குரு வந்து முந்தைய இதுல வந்து பிறவியில இருந்து அவருக்கு வந்து அந்த குருவா இருந்தவர் சிந்தாமணி வாயிலாக வந்து எடுத்துரைக்க வச்சார் இல்லையா. பிணத்தையும் பாம்பையும் புடிச்சு அந்த நீந்தி வந்து அங்கே சிந்தாமணி வீட்டுக்கு வரும்பொழுது இவ்வளவு கஷ்டப்பட்டு என் வீட்டுக்கு வர்றதுக்கு இத்தனை கஷ்டத்துக்கு, அதாவது கிருஷ்ணரை நினைச்சிருந்தாலும் உங்களுக்கு புண்ணியமாவது கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொன்ன பிறகு அப்போ அவருக்கு வந்து அந்த ஒரு ஒரு வார்த்தை வந்து அவர் வாழ்க்கையிலே வந்து மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா. அப்படி இருந்தாலும் ஒரு காலகட்டத்துல மீண்டும் வந்து தவறு இழைக்கிறார் இல்லையா. அழகான பெண்ணை பார்த்தால் அதை அவங்களுடைய முகத்தை பார்க்கணும், இந்த கண்கள் தானே வந்து ஈர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணையே அவர் வந்து குத்தி அவரே எடுத்துடுறார் இல்லையா. அதன் பிறகு கிருஷ்ணர் தான் வந்து துணை அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவனத்துல வந்து கிருஷ்ணரே வந்து கடைசி வரைக்குமே அவருக்கு இருந்ததாக நம்ம படிக்கிறோம் இல்லையா. அது போல வாழ்க்கையில வந்து நம்ம ஏட்டுக்கல்வியில தெரிஞ்சுக்கிறதோ இல்ல வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதோ வந்து நமக்கு பக்குவத்தை கொடுக்காது. ஆனா அதையே வந்து நாம வாழ்க்கையில வந்து பயிற்சி செய்யும் பொழுது மட்டும்தான் நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். சோ அது போலதான் இந்த பாகவதத்தை வாசிக்க வாசிக்க நாம பக்குவம் அடைவோம். ஏன்னா அடுத்தவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அவ்வாறு. சோ சத்தர்ம பிரச்சா வந்து நம்முடைய ஆச்சாரியரை வந்து பின்பற்றி செல்லும் பொழுது அவர் என்ன எதை உணர்ந்தாரோ, அவருடைய அனுபவம் எதுவாக இருந்ததோ அதை நம் வாழ்க்கையில வந்து நாமளும் வந்து பயிற்சி செய்வதற்கான அந்த முயற்சியில நாம் மேற்கொள்ளும் பொழுது நாமளும் வந்து பக்குவத்தை அடைய முடியும். அதுதான் சத்தர்ம பிரச்சா. சோ லோக்நாத் சுவாமி பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா லோக்நாத் சுவாமி? அவருடைய கீர்த்தனா
கீர்த்தனா லோக்நாத் சுவாமியோடைய கீர்த்தன் தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி அவருடைய டிசைபிள்ஸ் எல்லாமே எது ஃபோக்கஸ் பண்ணுவாங்கனாக்கா பஜன்ஸ் மேல தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள்ஸ். நம்ம ஜெயபத்த சாமி மகாராஜ் வந்து அவருடைய இது என்ன சொல்லுங்க, அவர் எதை மெயினா பண்ணுவார்? ப்ரீச்சிங். ப்ரீச்சிங். ஓகே, ப்ரீச்சிங் இஸ் த காமன், எல்லாருக்குமே அது வரும். பக்தியை வந்து கிராமம் தோறும் போய் பரப்புவார். அது காங்கிரிகேஷன் வந்து என்ஹான்ஸ் பண்றது. அது அதை விட இன்னும் ஒண்ணு, இந்த கான்செப்டே அவர்கிட்ட இருந்து தான் வந்து பக்தி விருக்ஷா. குருக்கு எப்படி சேவை செய்யறதுன்னு பக்தி விருக்ஷா குரூப்ஸ், பக்தி விருக்ஷா கூடிய அந்த இது கான்செப்டே வந்து கொண்டு வந்தது வந்து ஜெயபதக சாமி மகாராஜ் தான். ஸோ தட் கிரெடிட் கோஸ் டு ஹிம். இந்த பக்தி விருக்ஷா பண்ணதான் வந்து ரிட்டென்ஷன் ஆஃப் டிவோட்டிஸ் வந்து இருப்பாங்க. ஐ திங்க் லாஸ்ட் வீக் நான் வந்து ஐ திங்க் நம்ம அட்மின்ஸ் மற்றும் டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் பேசியிருந்தேன் நான். ஐ திங்க் யாரெல்லாம் வரலையோ, ஸோ நீங்க வந்து உங்களுடைய டீமை வந்து உங்களுடைய லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்க என்ன பண்ணணும்னாக்கா குரூப்ஸா பிரிச்சிருங்க. 5 பேர் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதே ஒரு 7-8 பேருன்னா அதை ஒரே குரூப்பா பண்ணி அதுல வந்து யார் வந்து கொஞ்சம் நல்லா லீடர்ஷிப் குவாலிட்டிஸோட இருக்காங்களோ அவங்க வந்து டிரைவ் பண்ணணும். ஸோ உட்காந்து பகவத்கீதையை வந்து வாசிக்கணும். வாரத்துக்கு 1 நாளோ 2 நாளோ தே ஹாவ் டு ஜாயின். ஸோ அவங்க வந்து கூகுள் மீட்டோ ஏதோ ஒன்று அவங்களுக்குள்ளவே வந்து அந்த ரிப்போர்ட் வந்து அவங்க வந்து டீச்சருக்கு கொடுக்கணும், இல்லைன்னா அட்மினுக்கு கொடுக்கணும். இதை நான் சொல்லியிருந்தேன். ஐ டோன்ட் நோ எப்படி எஃபெக்டிவா போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது. 7 o'clock பிரபுஜி கிளாஸ்ல சொல்லியிருக்கு மாதாஜி, 8 பேர் சேர்றாங்க மாதாஜி. எல்லாருமே பிரிச்சிடணும். நீங்க யாரு டே அண்ட் டைம் அவங்களையே டிசைட் பண்ணி அவங்களே டிசைட் பண்ணிட்டு எத்தனை பேர் டோட்டல் அட்டென்ட் பண்றாங்களோ அவங்க வந்து பக்தி விருக்ஷா குரூப்பா ஃபார்ம் பண்ணி பகவத்கீதை லெவல் 2க்கு வந்து பகவத்கீதை, லெவல் 3 இப்போ வந்து வடிவகரிசி மாதாஜி முடிச்சிருக்காங்க. ஸோ ஆனால் இவங்க முடிச்சாங்கனாக்கா அவங்க எல்லாருமே ஒரு பேட்சா வந்து ஃபார்ம் பண்ணி விடணும். லெட் மீ ஸ்பீக், அவங்க அதை பத்தி நான் பேசணும். ஸோ அது மாதிரி நம்ம இந்த நாமஹட்டா இதெல்லாமே வருது இல்லையா? நாமஹட்டா இஸ் வெரி இவர் தான் மாதாஜி. எஸ், அதாவது பக்தி விருக்ஷா குரூப்ஸ் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்லி டிவோட்டி ரிட்டென்ஷன் ஆயிடுவாங்க. லெவல் 2ல வந்து நம்ம வந்து பக்தி விருக்ஷா ஸ்டார்ட் பண்ணோம்னா இந்த லெட் தம் கண்டினியூ டில் பக்தி சாஸ்திரி அந்த மாதிரி வந்து எடுத்துட்டு போகிறதுக்கு நாம எடுத்துட்டு போகணும். ஸோ எல்லாரும் இப்போ நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ பக்தி வைபவ்லையும் பண்ணிட்டு இருக்கீங்க, ராதிகா மாதாஜியோட பக்தி சாஸ்திரிலையுமே போயிட்டு இருக்கு. ஐ திங்க் ஸ்லோவா இப்போ உஷா மாதாஜியோட இதுலையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒவ்வொன்றாவே வந்து நம்ம அதாவது உஷா மாதாஜியும் சரி, ராதிகா மாதாஜி ஐ திங்க் ஐ டோன்ட் நோ பிபிடிஸ் முடிச்சிருக்காங்களான்னு தெரியாது. ஏன்னா லெவல் 4 லெவல் 5 எப்பவுமே காம்பினேஷன். ஸோ மாதாஜி நீங்க என்ன பண்ணுங்க, ப்ரெசன்டேஷன் கொடுக்கறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க, எல்லாருமே பண்ண சொல்லுங்க. ஓகே, டாபிக்ஸ் நீங்களே வந்து கொடுத்து பண்ணுங்க, சரிங்களா? ஸோ தட் 12 or 15 டாபிக்ஸ் இருக்கு இல்லையா? அதுல நீங்க அவங்களுக்கு சாய்ஸ் கொடுத்து அவங்க எடுத்துட்டு பண்ணட்டும். நீங்க எல்லாரும் கூட பண்ணிருக்கீங்க, இஃப் ஐம் ரைட். லெவல் 4 பண்ணிருக்கமே. அந்த மாதிரி வந்து அவங்களும் பண்ண வச்சிருக்கோம். யூ டூ தட் நவ் ஃபர்ஸ்ட். அந்த பிரசன்டேஷன் முடிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் யூ கேன் கண்டினியூ. பை த டைம் நமக்கு ஸ்டூடெண்ட்ஸும் வந்துருவாங்க. ஸோ தட் யூ கேன் டேக் இட் அப். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எப்பவுமே வந்து குரு மகாராஜ் கிட்ட வந்து நம்ம தத்வித்தி பிரணிபாத்தேனா பரிபிரஷ்னேனா சேவையா அந்த இது வரணும். ஓகே, ஸோ இட் இஸ் நேச்சுரல் டு ஹியர். நம்ம வந்து இதுக்கு இன்னும் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் உங்களால சொல்ல முடியுமா? ஜடபாதர் கிட்ட வந்து ரகுகன் இல்லையா கேட்டார் இல்லையா? அதே மாதிரி வந்து ரிஷபதேவர் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து எடுத்துரைத்தார். இப்போ இவர் கூட பாத்தீங்கன்னாக்கா நாரத மகரிஷி வந்து பிரகலாத் மகாராஜுக்கு சொன்னார். மகாராஜாவுக்கு சுகதேவ கோஸ்வாமி சொன்னார். கரெக்ட். அதே மாதிரி சொன்னார் மாதாஜி. எஸ், அதனால வந்து நம்ம வந்து கண்டிப்பா பண்ணணும். ஓகே, எப்படிப்பட்ட பாவத்தை நம்ம கொண்டு வரணும்னா, நம்ம சிஷ்டாஷ்டகத்துல அந்த 3rd ஸ்டான்ஸா வரும் இல்லையா? திரிநாதபி சுனீச்சேனா தரோரபி சகிஷ்ணுனா அமானீன மானதேனா கீர்த்தனியா சதாஹரி இல்லையா? புல்லை விட வந்து நாம வந்து ரொம்ப, அதாவது அடக்கம்ன்றதோட தாழ்மை இல்லையா? புல்லை விட நம்ம வந்து தாழ்மையா இருக்கணும். அதுதான் ஒரு வைஷ்ணவானுடைய குவாலிட்டிஸ். அந்த குவாலிட்டியை வந்து நாம வந்து கண்டிப்பா கொண்டு வரணும். ஸோ இந்த இது எதுக்குனாக்கா, இந்த எக்ஸாம்பிள் எதுக்கு சொல்றேன்னாக்கா, இப்போ சுகதேவ் கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜுக்கு வந்து எடுத்துரைச்சுட்டு இருக்கார். அந்த அரங்கத்துல யாரெல்லாம் இருக்காங்க? நிறைய ரிஷிமுனிகள் வந்திருக்காங்க இல்லையா? நம்ம அந்த லிஸ்ட் ஆஃப் முனிகள் எல்லாமே படிச்சோம். அதுல நாரத மகரிஷி கூட இருக்கார்.
இந்த இதெல்லாமே எடுத்துரைச்சுட்டு இருக்கும் பொழுது ஸ்வயம் அவரை பத்தியே வந்து சுகதேவ கோஸ்வாமி அங்க எடுத்துரைச்சுட்டு இருந்தாலும் நாரத மகரிஷி வந்து அதை பற்றி எதுவுமே அவர் வருத்தப்படல. ஏன்னா அவர் கந்தர்வனா இருக்கும் பொழுது அவர் செய்தது தவறு இல்லையா? சோ அந்த தவறினால் அவர் வந்து சூத்ரனாக பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அதன் பிறகு அவர் பக்தி வேதாந்தர்களுடைய அறிவுறுத்தின் பேர்ல வந்து பக்தி தொண்டு செய்வதற்காக வடக்கு நோக்கி செல்கிறார். சோ இதெல்லாம் நம்ம இன்னும் டீட்டெயிலா படிப்போம் இதுல. சோ இப்படி எல்லாமே எடுத்துரைச்சுட்டே இருந்தாலுமே நாரத மகரிஷி அதை வந்து அப்போஸ் பண்ணல. சோ ஒரு ஒரு வைஷ்ணவா எப்பவுமே வந்து நம்ம எல்லாமே இதுல கத்துக்க வேண்டிய ஒரு பாடம் என்னன்னாக்கா, நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒருத்தர் வந்து உதாரணமா சொல்லிட்டா அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு நம்ம சண்டை வரிஞ்சு கட்டி சண்டை போடுவோம் இல்லையா? ஆனா அந்த இடத்துல நாரத மகரிஷியினுடைய செயலை வந்து சுகதேவ கோஸ்வாமிய வந்து பரீட்சித் மகாராஜ் எடுத்துரைச்சுட்டு இருக்கார். ஆனாலும் வந்து அவர் நாரத மகரிஷி வந்து அவர் எதுவுமே சொல்லல. அப்போஸ் எதுவுமே. மாதாஜி அவர் வந்து அவரை பத்தி தப்பா எதுவும் சொல்லல இல்லையா? நாரதரை பத்தி தப்பா சொன்னதானே அவர் அப்போஸ் பண்ண முடியும். நடந்தது தானே சொன்னாரு. தப்பா இல்ல, இருக்கிறத உள்ளதை உள்ளபடி சொல்லும் பொழுது உள்ளபடி சொன்ன யாரும் ஒண்ணும் சொல்ல முடியாது மாதாஜி. அதெல்லாம் எல்லாருமே எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க அப்படிலாம் சொல்ல வேண்டாம். எவ்ரிவன் வில் டேக் இட் அப். ஓகே, அதாவது பாசிட்டிவா சொன்னா எடுத்துப்பாங்க. ஆனா அதே வந்து நம்ம வாழ்க்கையில எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்துதான் நம்முடைய வாழ்க்கை இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நம்ம பாசிட்டிவ் வேணா எடுத்துப்போம், ஆனா நெகட்டிவ் கண்டிப்பா எடுத்துக்க மாட்டோம் இல்லையா? மிஸ்டேக்ஸ் வந்தா நம்ம ஒத்துக்குறோமா? கண்டிப்பா ஒத்துக்க மாட்டோம். மாதாஜி நம்ம தெரியாம பண்ணியிருந்தா நம்ம இப்படி பண்ணிட்டோம், நம்ம இனிமே இப்படி பண்ணக்கூடாதுன்னு நம்ம மாறி கூட போலாம். இல்ல நம்ம செஞ்சப்புறம் அதை நம்ம உணர்ந்து நம்ம இப்படி செஞ்சிட்டோமே அப்படின்னு கூட நினைச்சுக்கலாம் மாதாஜி. கரெக்ட். பட் ஆனா நம்ம we are always டிஃபென்சிவ் தான். அதாவது நம்மள நாம அதாவது பாதுகாத்து கொள்றதுலதான். அடுத்தவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிடக்கூடாதே இல்லையா? சோ அப்படிங்கிறதுக்காக நாம என்ன பண்ணுவோம், அதை ஏத்துக்க மாட்டோம். இது பண்பு உண்டு நமக்கு. ஆனா those who are above the 3 modes இல்லையா, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறவங்க அதை வந்து பெருசாவே கருத மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாமே அதாவது இட் இஸ் a பார்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கறத வந்து ஏத்துக்குவாங்க இல்லையா? சோ இந்த காலகட்டத்துல நம்ம தவறு செஞ்சோம், அதை நம்ம ஒத்துக்கணும். எக்ஸாம்பிள் இந்திரன் கூட நம்ம பார்த்தோம் இல்லையா? பிருது மகாராஜ் அவங்களுடைய குதிரை இல்லையா, அஸ்வத்தை எடுத்துன்னு போறது. ஆனா இந்திரன் வந்து எப்பவுமே ரிஜெக்ட் பண்ணவே இல்லை. இந்திரன் தவறுதான் இழைத்தான் சொல்லிட்டு இந்திரன் முன்னாடியே சொன்னா கூட யாருமே இந்திரன் வந்து ரிஜெக்ட் பண்ணதே கிடையாது எந்த இடத்துலயுமே. ஓகே, நான் பிரம்மர் வந்து தடுத்து நிறுத்துவார் பிருது மகாராஜ் இல்லையா? சோ அப்போ இந்திரன் தவறை இழைத்தாலும் நீ வந்து அவரை கொல்லக்கூடாது அப்படிங்கறது எல்லாமே சொல்லுவார். அப்பயுமே வந்து இந்திரன் வந்து எதுவுமே சொல்றதே கிடையாது. நீ நெவர் ரிஜெக்ட்ஸ் இல்லையா? நான் வந்து எடுத்துட்டு போகவே இல்லைன்னு சொல்றது கிடையாது. நான் இதுக்காக தான் எடுத்துட்டு போனேன்ற ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கறது கிடையாது இல்லையா? சோ உண்மையே சொல்றார். அவருடைய பதவிக்காக தான் அவர் வந்து செய்யறார். இதுதான் உண்மை. இப்படி அந்த ஒரு சித்திரகேது மன்னர் கூட வந்து பார்வதி தாயாருடைய சாபத்தை ஏற்றுக்கிறார் இல்லையா? விஷாசுரனார அவர் ரிஜெக்டே பண்ணல. அவர் தான் தவறே இழைக்கலன்னு சொல்லி கூட அவர் எங்கேயுமே வாதிக்கவும் இல்லை இல்லையா? இதெல்லாமே இந்த ஹையர் குவாலிட்டிஸ். சோ அதை வந்து நம்ம பொறுமையோட ஏற்றுக்கொள்ளக்கூடியது. நம்முடைய தவறே இல்லைன்னாலும் மாதாஜி தவறு செஞ்சாதான் அப்போஸ் பண்ணுவாங்க மாதாஜி. தவறே செய்யாதப்போ ஒருத்தர் தப்பா சொன்னாக்க எழுத்து கேட்பாங்க மாதாஜி, நான் பண்ணவே இல்லை, ஏன் இப்படி செய்றீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல மாதாஜி. அது நம்ம கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. இப்ப பரீட்சித் மகாராஜ் வந்து உணர்ந்தார் தான் செய்த தவறை இல்லையா? சமீக ரிஷி ஃபீல் பண்ணவே, அவர் தவறு செஞ்சாரு மாதாஜி. அவர் தவறு செஞ்சார், அவர் ஃபீல் பண்ணார், அவர் ஏத்துண்டார். ஆனா இந்த இடத்துல சமீக ரிஷி வந்து அவர் வந்து இந்த அவமானத்தை வந்து அவர் அவமானமே கருத்துல. அவர் வந்து வெறும் ஸ்ருங்கி முனியனுடைய தவறை தான் அவர் வந்து அதாவது ரொம்பவுமே வருத்தப்பட்டார். அப்படி ஒன்னொண்ணுமே இந்திரன் வந்து மன்னிப்பு கேட்கறது இல்லையா? மோகினி அவதாரம். சோ மோகினி அவதாரத்தை பத்தி படிச்சோம் இல்லையா? இப்படி ஒன்னொன்னாவே நம்ம படிச்சுட்டு போன வாரம். இப்போ வந்து அது நம்ம ஹைத்துக்கி அப்ரதி ஹதா அப்படின்னா, ஹைத்துக்கி என்ன, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி, அதாவது மோட்டிவேஷன் இல்லையா? அப்படின்னா ஊக்கம் இன்றினாக்கா எதையாவது அடையணும்னா தான் நமக்கு ஊக்கம் தேவை. சோ எதையும் அடைய வேண்டியதே இல்லை, வெறுமனே செயல்பட்டுட்டே போகணும்னா அங்க ஊக்கம்னாக்கா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லையா? இதை அடையணுன்றதுக்காக நமக்கு வந்து நம்முடைய முயற்சியை வந்து நம்ம எடுத்துட்டு போவோம். சோ இங்க ஒரு பகவான திருத்தொண்டுல வந்து நாம முயற்சி எடுத்து செய்தாலுமே எதையுமே அடையாம இருக்கக்கூடிய அந்த அனன்யமா இருக்கக்கூடிய அந்த நிலை தான் வந்து ஹைதுக்கி அப்ரத்தியதா, அதாவது தங்கு தடையின்றி போகிறது
இல்லையா? பிரதிஹதான்னா அப்டக்கல் இல்லையா, அங்கங்க நின்றுடுறது. ஆனா அப்ரத்யதான் மீன்ஸ் அன்இன்டரப்டட்னு வரும். ஓகே, ஸோ அந்த மாதிரி இங்க டிவோஷனல் எனர்ஜி cannot be interrupted by any material condition. பௌதிகத்தினுடைய தடை கற்களால பக்தி தொண்டை என்னைக்குமே நிறுத்த முடியாது. அது வந்து நாரத மகரிஷியுடைய வாழ்க்கை வரலாறுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். 5 வயது சிறுவன், வயது ஒரு காரணமே கிடையாது இல்லையா, மேலும் பிறப்பும் ஒரு காரணம் கிடையாது. இப்போ மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி பிறப்பு, இந்த மாதிரி பிறவி வந்தோம் அதனாலதான் எனக்கு செய்ய முடியல, அந்த மாதிரி பிறவி எடுத்த அதனாலதான் செய்ய முடியல அப்படின்லாம் ஒரு காரணமே கிடையாது. ஸோ பக்தி என்பது எல்லாருக்குமே பொதுவானது. இட் இஸ் நாட் ரெஸ்ட்ரிக்டட். ஒன்லி நம்முடைய கர்ம பலன்கள் தான் நம்மளை வந்து இப்போ நம்ம சங்கடமோ இல்ல நன்மையோ அடையிறது வந்து நம்முடைய கர்ம பலன்கள். ஆனா பக்தி பண்றதுக்கு வந்து நம்முடைய கர்ம பலன்கள் கிடையாது. ஸோ நாம நம்முடைய முயற்சியை வந்து எடுத்துட்டு போகணும். இந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் இன் விச் நாரதா வாஸ் லிவிங் ரொம்ப ஏழ்மையான நிலை, அதனால அவ்வளவு வசதி வாய்ப்புகள் என்பது கிடையாது. இருந்தும் அவர் வந்து உத்தமமான பக்தி நிலையை வந்து அடைகிறார். திஸ் அன் இம்பார்ட்டன்ட் சிம்டம் விசிபிள் ஆஃப்டர் இனிஷியேஷன். தட் இஸ், அதாவது இந்த மாதிரி இதெல்லாமே வந்து பார்க்கும் பொழுது அவர் கண்டினியூஸா அந்த பக்தியை வந்து பக்தி பாதையை வந்து ஏற்று செல்கிறார் என்றால் இது வந்து எதனால் அவருக்கு கிடைக்கப்படுகிறது? பக்தி வேதங்களுடைய அசோசியேஷன் இல்லையா? ஸோ ஆக்சுவலி அசோசியேஷன் ரொம்ப முக்கியம். வித்தவுட் அசோசியேஷன் நம்மளால வந்து பக்தியில முன்னேறவே முடியாது. ஒரு ஒரு உடனடி மாற்றம், ஒரு குயிக் அதாவது சேஞ்ச் அப்படின்னா நம்ம செய்துட்டு இருக்கக்கூடிய பக்தியிலே வந்து ஒரு அதாவது சடனா வந்து நம்ம வந்து முன்னேற்றத்துல வந்து போறது, இதெல்லாமே வந்து பக்தர்களுடைய அவங்களுடைய சங்கத்தினாலதான், அவங்களுடைய அசோசியேஷனால்தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கிறது. ஸோ ஹவு இட் ஸோ ஆக்டட் அப்பான் இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நாம படிக்க போறோம். ஓகே, அவருடைய நிலையை பற்றி படிக்கிறோம். தத் உபேக்ஷயா, அதாவது உபேக்ஷயா பீயிங் கம்ப்ளீட்லி டிபெண்டன்ட். யார் மேல வந்து அவர் ஆதாரப்பட்டிருந்தார்? எம்பெருமான் மீது. டோட்டலி he was surrendered actually. ஓகே, ஸோ எதையுமே அவர் வந்து ஒரு ரிசர்வேஷன் அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்கனாக்கா, இப்படி இருந்தாதான் இப்படி, நம்மலாம் அப்படிதான் பண்ணுவோம் இல்லையா? அதாவது எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தா மட்டும்தான் நான் இதை செய்வேன், இப்படி சூழல் இருந்தா தான் நான் அதை பண்ணுவேன் அப்படின்னு நமக்கு ஒரு எதிர்பார்ப்புகளை வச்சு நம்ம என்ன பண்றோம், கண்டிஷன்ஸ் அப்ளை என்ற மாதிரி நம்ம ஒரு செட் ஆஃப் இது வந்து வச்சுட்டு இருக்கோம். எதுவுமே இல்லைன்னாலும் என்னால் நான் என்ன செய்யணும்னோ அதை செய்துட்டே போவேன் அப்படிங்கிற அந்த மனசு வந்து நமக்கு இருக்கணும். ஸோ ஏகாத்மஜா மே ஜனனி, அதாவது சிங்கிள் மதர் இல்லையா, ஒரே ஒரு மகன் அவருக்கு. தன் தாய்க்கு வந்து சிங்கிள் மதர் அப்படின்னாக்கா அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், ஒரே மகன். யோஷின் மூடா, அதை யோஷின்னா பெண்ணு, மூடா அப்படின்னாக்கா அதாவது இக்னரண்ட்ல இருக்கிறது. கிங்கரின்னா வேலை செய்யறது, அதாவது சர்வெண்டா இருக்கிறது. ஸோ அவங்க வந்து ஒரு தாய் மற்றும் வந்து அவ்வளவு ஞானத்துல வந்து திளைத்தவர்கள் கிடையாது. மேலும் அவர்கள் வந்து ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண் அவங்க அப்படிங்கிறதுமே சொல்றாங்க. நாரத முனி வாஸ் கம்ப்ளீட்லி டிபெண்ட் ஆன் மயி ஆத்மஜே அனன்ய கதௌ, அதாவது வேற கதி கிடையாது அப்படின்னா டோட்டலி டிபெண்ட் இல்லையா? யார் மேல? தாய் மீது அன்பு, அரவணைப்பு மற்றும் பாதுகாப்புக்கு அவர் தன் தாயையே நம்பியிருந்தார். 5 வயது குழந்தையினுடைய சுபாவம் அப்படிதான் இருக்கும் இல்லையா? ஸோ எக்ஸப்ட் த சன் திஸ் உமன் ஹஸ் நோ ஒன் எல்ஸ். அதே மாதிரி தாய்க்கு கூட வந்து இந்த மகனை காட்டிலும் வேறு யாருமே கிடையாது. இருவருமே அவ்வளவு ஸ்நேக பந்தனத்துல இருந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து சார்ந்து இருக்கக்கூடிய தன்மை. ஷஸ்வந்தரா அதாவது டோட்டலி டிபெண்ட். ஸோ அடுத்தவர்களே சார்ந்திருந்தாங்க. யாரு? அந்த பெண்மணி தன்னுடைய மகனை வந்து வளர்ப்பதற்காக. ஹவு டஸ் ஒன் டீல் வித் ரிவர்சல்ஸ், இதையும் நாம படிச்சோம் இல்லையா? How one tends to judge God in that situation. இதே நம்ம வந்து ஒருத்தருடைய கருத்துக்கள் சொன்னோமா? கிளாஸ் ரூம் டிஸ்கஷன் ஆச்சு இல்ல? இது சொன்ன எஸ். உடனே நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு குறை வந்துட்டாலே கடவுள் கண்ணே இல்ல, கடவுள் என்ன வந்து காப்பாத்தல இல்லையா, அப்படிலாம் நம்ம வந்து பேச ஆரம்பிப்போம். இங்க துருவ மகாராஜுடைய இது இல்லையா, காட்டுல போய் தவம் இருக்கிறது, அடுத்துக்கு முன்னாடி வந்து சுருச்சி வந்து அவரை வந்து தந்தையினுடைய உத்தான பாதம் மீது அமரக்கூடாது என்று சொல்வது, அதன் பிறகு தாயிடத்துல வந்து அழுது கொண்டே போயிட்டு நடந்த விஷயங்கள் சொல்லும் பொழுது தாய் வந்து அது வந்து கரெக்ட் தான், ஏன்னா அந்த ராணி தான் வந்து உன்னுடைய தந்தைக்கு அதாவது ப்ரிஃபரபிள் இல்லையா, அதனால வந்து கண்டிப்பா அவளுடைய கருவில நீ உதித்திருந்தா மட்டும்தான் அந்த
தந்தை மடி மீது அமர்வதற்கான உரிமை உனக்கு கிடைச்சிருக்கும். நான் வந்து அவ்வளவு முக்கியமான ஒரு மனைவி கிடையாது அப்படிங்கிறதுமே சொல்லி, ஸோ நீ வந்து இறைவன்கிட்ட தான் இதை கேட்கணும் அப்படின்னும்போது ஷி என்கரேஜ் அண்ட் கைடட் இல்லையா. ஸோ காட்டுல போயிட்டு தவம் இருக்கிறதுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு தாய் வந்து அன்பு கொண்டு மேலும் வந்து அவங்கள வந்து நீ தபிச்சிடாதே அப்படிங்கிறதுமே சொல்றாங்க. இது நம்ம படிக்கும்போது படிச்சிருக்கோம். ஏன்னா வாழ்த்தும் சாபமும் எப்பவுமே வந்து பலிக்கும். அது நம்ம உளமார்ந்து நம்ம சொல்றோமோ இல்லையோ, ஆனா அந்த சப்தத்திற்கு வந்து கண்டிப்பா பவர் உண்டு. அதனால உளமார்ந்து சொல்லும் பொழுது அது இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். ஆனா நார்மலா சொல்லும் பொழுது கூட அது வந்து கண்டிப்பா எஃபெக்ட். சாபமும் அதே மாதிரிதான். அதனால வந்து நீ வந்து செய்யக்கூடாதுன்றத வந்து சொல்லுவாங்க. பக்தானாம் சம் அபிஷதஹ, அதாவது நாரத மகரிஷி அண்டர்ஸ்டுட் ஆல்வேஸ் டிசைர்ஸ் ஆஸ்பிஷியஸ் ஒன்லி ஃபார் ஹிஸ் டிவோட்டீஸ். ஏன்னா துரு மகாராஜ் காட்டுக்கு போகும்பொழுது அவரை டிஸ்கரேஜ் பண்ணி தான் அனுப்புவார். சொல்லுவார், நீ வீட்டுக்கு போ, அரண்மனைக்கு திரும்பு, இந்த சின்ன வயசுல வந்து நீ வந்து காட்டுல இருக்க முடியாது, விலங்குகள் வந்து உனக்கு தொல்லை கொடுக்கும், மேலும் நீ பெரியவனான பிறகு வந்து நீ வந்து யூ கேன் டூ தட் அப்படிங்கிறதுமே அட்வைஸ் பண்ணுவார். ஆனாலுமே வந்து துரு மகாராஜ் கண்டிப்பா கேட்கவே மாட்டார் ஆக்சுவலி இல்லையா. அப்போ அவரே அங்க வந்தது வந்து இறைவனுடைய ஏற்பாடு என்பது வந்து நாரத மகரிஷி புரியும். அதன் பிறகு அவருக்கு வந்து பக்தி எவ்வாறு பண்றது, அதாவது இறைவனுக்கு எவ்வாறு தொண்டு புரியறது என்பதை வந்து அவரிடத்துல கேட்டுக்கொண்டு அவர் வந்து ரொம்ப அழகா அந்த சுவாசம் இல்லையா. ஸோ அதாவது முதல்ல வந்து 3 நாட்கள் ஒரு முறை வந்து உணவு சாப்பிட்றது, இலைத்தழைகள் சாப்பிட்றது, அதன் பிறகும் சுவாசத்தையே வந்து உணவாக ஏற்றுக்கொண்டு இல்லையா. அப்படி ஒரு நிலையில வந்து 6 திங்களுக்கு எல்லாமே ஒற்றை கால நின்று பகவான், அதாவது அவருடைய கால் விரலினுடைய அந்த இம்ப்ரெஷன் தான் வந்து நடுங்க ஆரம்பிக்கும். ஐ திங்க் நீங்க துருவ மகாராஜுடைய அந்த யூடியூபை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. ஸோ அந்த தேவ உலகம் எல்லாமே நடுங்கும், எல்லாம் 17-14 உலகமே அப்படின்ற மாதிரி பின்னாடி பேசுவாங்க. பட் அது எதனாலன்றது அவருடைய தவ வாழ்க்கையினாலதான், த பவர் இல்லையா. அதனாலதான் அது அவ்வாறு நிகழ்கின்றது. உடனே இந்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் உடனே ஏதாவது ஒரு தொல்லை கொடுப்பார். நம்ம சின்ன வயசுல நம்ம இந்த பிக்சர் பார்த்திருக்கோம், துருவ மகாராஜோட பிக்சர் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. அவர் வந்து இந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஸ்டர்ப் பண்ணுவார். தன்னுடைய பதவிக்கு எல்லாம் யாராவது ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னா கஷ்டம் இல்லையா. அதுக்காக அவர் எல்லா செயலுமே செய்வார். ஸோ ஸ்டோரி துருவ மகாராஜ் இவ்வாறு துருவ மகாராஜ் காட்டுல போயிட்டு என்ன ஆனாரோன்றத வந்து வருத்தப்படக்கூடிய தந்தை, அங்கேயே இருக்கும் பொழுது நம்முடைய மகனை வந்து ரட்சிக்கவில்லையே என்ற அந்த வருத்தம், இது எல்லாமே குத்தான பாதருக்கு உண்டு. மேலும் வெற்றிகரமா வந்து 6 திங்கள் வந்து பகவானுக்கு பக்தி பண்ணி பகவானிடத்துல வந்து அருள் பெற்று துருவ மகாராஜ் வந்து அரண்மனைக்கு திரும்பி வரதுக்கு முன்னாடி குத்தான பாதர் வந்து காட்டை நோக்கி சென்று விடுவார். ஸோ அவருக்கு மணிமகுடம் கூட கொடுக்கறது கிடையாது. ஸோ அவரே வந்து சென்று விடுவார். ஸோ இங்கே தத்தே நான் அனுகம்பம் ஷூ சமீக்ஷா சாமானோ புஞ்சான ஏவாத்மா கிருதம் விபாகம் ரித்வாக்வபூர்பி விததன் நமஸ்தே ஜீவேதாயோ முக்தி பதே சாதயா பாக். அதாவது ஒரு நிமிஷம் இந்த ஸ்லோகத்துக்கே போயிடலாம். Chapter Brahma prayers. நாலு 8. அதாவது பகவானுடைய காரணமற்ற கருணை, ஒன் ஹூ earnestly waits for you, அதாவது பகவானுக்காக யார் காத்துட்டு இருக்காங்களோ இல்லையா. அதாவது பகவான் வரலையே என்ற ஆதங்கம் எல்லாம் கிடையாது. எப்ப பகவான் வருவாரோ அது வரைக்குமே காத்துட்டு இருக்கக்கூடிய பகவானுடைய கருணை, காரணமற்ற கருணை கிடைச்சாதான் பகவானை நம்மளால வந்து தரிசனம் பெற முடியும். ஆல் த வைல் பேஷண்ட் இஸ் சஃபரிங். ஆனா ஒரு புறம் வந்து அவங்க பொறுமை கொண்டு அனைத்து சங்கடங்களையுமே அவங்க வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த கடினமான சூழ்நிலைகள நம்முடைய முன்ஜென்ம பாவங்களா இருக்கும், மிஸ்டீட்ஸ் இல்லையா, தவறுகள் இழைத்ததால் நாம் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு நினைப்பாங்க. ஆஃபரிங் யூ ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபேசன்சஸ், ஹிருதயத்துல இருந்து அவருக்கு வந்து வந்தனங்களை தெரிவிச்சுண்டு, அதாவது எந்தெந்த விதத்துல நம்ம வந்து பகவானுக்கு நமஸ்காரங்களை பண்ணலாம், மனதளவுல, உடல் அளவுல, அடுத்து வந்து வார்த்தைகளால. அப்படிப்பட்டவங்க வந்து உண்மையிலே வந்து விடுதலைக்கான ஒரு குவாலிட்டி வந்து, அதாவது குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு உண்டு இந்த நிலையில. அது அவங்களுடைய ரைட்ஃபுல் கிளைம் இல்லையா. ரொம்ப அழகான ஸ்லோகம் இது, மனப்பாட ஸ்லோகம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஒருத்தர் அதுக்கு அவர்கள் தகுதி பெற்றவர்கள், விடுதலைக்காக அவர்கள் தகுதி பெறுகிறார்கள் என்பது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. When the inner calling of the soul awakens, a devotee immediately surrenders unto the Lord. எப்ப நம்ம சரணாகதி அடையணும்ன்றது வந்து ரொம்ப அழகான பாயிண்ட். உள்ளுக்குள்ள இருந்து சோல் அவேக்கன்ஸ் எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும், இல்லையா? ஆத்மா வந்து விழித்தெழுந்திருக்குன்றது வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்னா, நல்லது கெட்டது எல்லாமே நம்மளால பிரித்தறிந்து, நம்ம செய்யும் பொழுது நாம தவறுதலாக எதையாவது செய்தாலும் கூட, அதை நாம இத்தனை தவறு செய்தோன்றது வந்து நம்ம நிறைய, அதாவது 100 நன்மைகள் செய்திருப்போம், ஆனா ஒரு தவறு செய்திருப்போம். ஆனா ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த தன்னை உணர்ந்த ஆத்மா எது எடுத்துக்கோனாக்கா, தான் என்ன தவறு இழைத்தோமோ அதை மட்டும்தான் அனலைஸ் பண்ணுவோம். நாம் எத்தனை நன்மை பண்ணோன்றதை கண்டிப்பா அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அது எல்லாமே இறைவனால விதிக்கப்பட்டது, நாம அதை செய்தோம் என்பதை அவங்க நினைப்பாங்க. ஆனா தவறு இழைத்தால் they will take the sole responsibility. அப்படிப்பட்ட ஒரு பாவம். A devotee immediately surrenders. அந்த மாதிரி ஒரு உணர்வு நம்ம வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பகவான் திருவடிகள்ல வந்து வித்தவுட் எனி ஹெசிடேஷன் இல்லையா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி பகவான் திருவடிகளை சரணாகதி அடைவாங்க. ஸோ நாம் எல்லாருமே சரணாகதி அடைஞ்சிருக்கிறோமா இல்லையான்றது நம்மளை நாம எவாலுவேட் பண்ணும்போது, நாம கடந்து வந்த பாதையில வந்து நாம் எவ்வாறு வந்து ஒரு சூழ்நிலை வந்து கையாள்கின்றோம் என்பதை பொறுத்துதான் அது வந்து நமக்கு உணர்த்தும். ஓகே, சம்டைம்ஸ் நாட் பாதரிங் அபவுட் சோஷியல் கஸ்டம்ஸ் இல்லையா. சில சமயத்துல வந்து சோஷியல் கஸ்டம்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு மதிப்பு மிக்க ஒரு பதவியில இருக்கும், ஏன் அந்த பதவியில இருக்கும்போது நம்ம போற இடத்துல வந்து அந்த பதவியில இருக்கிற அந்த நிலையை கொண்டு நமக்கு வந்து ஒரு அதிகாரமான ஒரு நிலையில நம்ம போகும்பொழுது அந்த இடத்துல நமக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா. ஆனா அந்த மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணலனாலும் நம்ம அதை வந்து பெருசா எடுத்துக்காம இருக்கக்கூடிய ஒரு நிலை, சென்ஸ் ஆஃப் அர்ஜென்சி டு டேக் அ ஃபுல் டைம். அப்பதான் அந்த ஒரு நிலை யார் ஒருத்தர் அடைகிறாங்களோ அவங்க வந்து தே ஆர் எலிஜிபிள் டு டேக் த டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா, ஃபுல் டைம் டிவோஷனல் சர்வீஸ். இல்லைன்னா பக்குவம் அடையாதவங்க வந்து இந்த ஃபுல் டைம் டிவோஷன் சர்வீஸ் எடுத்துட்டா என்ன ஆகும்னாக்கா, அந்த இடத்துல குழப்பம் கலக்கம் எல்லாமே வரும். ஓகே, ஸோ பக்குவம் இருக்கணும். ஸோ நம்மளை யார் என்ன சொன்னாலுமே அதை பத்தி நாம வருத்தப்படாம இல்லையா, ஒரு க்ஷணம் கூட நமக்கு அந்த ஒரு ஃபீலிங் வரும். இப்போ நான் வந்து பிரேம மாதாஜி நான் திட்டிடுறேன்னாக்கா, பிரேம மாதாஜி என்ன ஏன் மாதாஜி இப்படி திட்டினாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்கனாக்கா இன்னும் அந்த பக்குவம் வரலன்னு அர்த்தம். இதே மாதாஜி சொன்னாங்கன்னா எனக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா, நான் எதையோ எங்கேயோ இடத்துல மிஸ் பண்ணியிருக்கேன், நான் என்ன செய்தேன் அப்படிங்கறத அலசி ஆராய்ந்து எஸ் அதை வந்து ஒன்று நாமளே உணர்ந்தறின்றது வந்து தட் இஸ் ஃபைன். இன்னொரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவா போயிட்டு வந்து எஸ் மாதாஜி நீங்க சொன்னது ரைட்டு தான், நான் இந்த தவறு பண்ணேன், கண்டிப்பா நீங்க சொன்னது கரெக்டு, ஸோ அந்த தவறுக்காக நான் வருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் இது ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன் நான். ஒருத்தருடைய பாவம் எப்படி போறது, ஒருத்தர் வந்து எவ்வாறு அதை வந்து உணர்ந்து அறிகிறாங்க அப்படிங்கிறத வச்சு சொல்றேன் நான். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை வந்து பிரேம மாதாஜி அடைஞ்சாங்கனாக்கா அவங்க கோயிலே போயிட்டு வந்து ஃபுல் டைம் சேவை பண்ண. ஓகே, அப்ப கோயில சேவை பண்றதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது எதையும் தாங்கக்கூடிய இதயம் நமக்கு இருக்கணும் இல்லையா. யாராவது நம்மளை வந்து ஏதாவது சொல்லிட்டா கூட நாம அதை பொருட்படுத்தாம நம்மளுடைய கவனம் எல்லாமே சேவையின் தரப்புல நம்முடைய மனசை எடுத்துட்டு போகணும். இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்றோம்னாக்கா, நீங்களும் வந்து கோயில்ல போயிட்டு வந்து கண்டிப்பா சேவை பண்ணுவீங்க. அந்த இடத்துல வந்து நம்மள தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களும் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து அடுத்தவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அப்படிதான் நம்மளையும் ட்ரீட் பண்ணுவாங்க. அறிமுகமானவர்களையும் அறிமுகம் ஆகாதவர்களையும் ஒன்று போல ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு பாவம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம அவங்கள பத்தி நம்ம தவறா எடுத்துக்கவே கூடாது. ஷுட் நெவர் திங்க் இல்லையா. உத்தானபாதன் ரிட்டையர் ஃப்ரம் துருவ மகாராஜ் பிஃபோர் துருவாஸ் மேரேஜ் இல்லையா. அவருக்கு மணிமகுடமே கொடுக்கறது இல்லை, அதுக்கு முன்னாடி அவர் கிளம்பி போயிடுறாரு ஆக்சுவலி இல்லையா. அது ஃபர்ஸ்ட் பிராச்சீன பரீத். இப்போ பிரச்சேதாக்களை பத்தி நம்ம படிச்சிடும் இல்லையா. ஆல்ரெடி வந்து பிரச்சேதாக்கள் வந்து 10,000 ஆண்டுகள் வந்து அந்த நீர்நிலையில வந்து
ருத்ரகீதம் வந்து பாடிட்டு இருக்காங்க இல்லையா? அது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம். இப்ப பிராச்சீன பரித்தினுடைய கதையை தான் நாம பலன் கருதும் செயல்களில் தன்னை ஈடுபடுத்தி இல்லையா புலன் நுகர்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த பிராச்சீன பரித் அவர் வந்து என்ன பண்ணுவார், தன்னுடைய பிள்ளைகள் வரத்துக்கு முன்னாடி அவரும் வந்து இந்த நாரத மகரிஷியோடைய இந்த கதை அவர் எடுத்துரைக்கக்கூடிய அந்த கதையை கேட்ட பிறகு அவரும் வந்து ரினவுன்ஸ்ட் ஆயிடுவார். அவரும் இந்த பௌதிக லாபத்தை பற்றி எண்ணாம காட்டை நோக்கி தவம் இருக்க வானப்பிரஸ்த நிலைக்கு சென்று விடுவார். இது செகண்ட் எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் ஸ்டோரி ஆஃப் ஸ்ரீதர் சுவாமி லெஃப்ட் வித் யங் இன்ஃபென்ட் சைல்ட் சீயிங் எ பேபி லிசர்ட் எக்ஸாம்பிள். இது ஒரு அழகான ஒரு இது. ஆனா இதை வந்து நம்ம அப்படியே காப்பி பண்ணக்கூடாது. அந்த ஸ்ரீதர் சுவாமி யாருன்ற உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நம்ம பிரபுபாதர் வந்து 5 வியாக்கியானங்களை படிச்சு பாகவதத்தை வந்து விளக்க உரை கொடுத்திருக்காருன்னா அதுல ஒருத்தர் வந்து ஸ்ரீதர் சுவாமி. ஸ்ரீதர் சுவாமி இஸ் த ஆத்தன்டிக் அதாவது ரைட்டர், பாகவதத்தை ஏற்றினவர். ஸோ அதை வந்து யார் அங்கீகரிச்சதுன்னா சைத்தன்ய மகாபிரபு வந்து அங்கீகரிச்சிருக்கார். ஓகே, நம்ம வேற யாரு, விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார், ஸ்ரீதர் சுவாமி, அடுத்து வந்து ரூப கோஸ்வாமி, அதுக்கப்புறம் ஜீவ கோஸ்வாமி, இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் இருக்காங்க. 5 பேர்ல. ஸோ இந்த 5 பேருடைய வியாக்கியானங்களை படிச்சுதான் அதாவது அவருடைய குரு ஐ திங்க் லாஸ்ட் வீக் யாரோ சொல்லும் போது பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாக்கூராருடைய வியாக்கியானமும் படிச்சுதான் இந்த எல்லாமே நமக்கு பாகவதத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஓகே, ஸோ இப்படி இந்த ஸ்ரீதர் சுவாமிக்கு என்ன ஆகுதுனாக்கா அவருக்கு வந்து மனைவி ஒரு குழந்தை. ஓகே, ஸோ குழந்தை பிறக்கும் பொழுதே அவருடைய மனைவி வந்து பிரசவிக்கும் பொழுதே அதாவது மரணித்து விடுகிறார். ஓகே, அவங்களுடைய மனைவி இறந்து விடுறாங்க. அதன் பிறகு இந்த சின்ன குழந்தையை வளர்க்கக்கூடிய அந்த பொறுப்பு வந்து ஸ்ரீதர் சுவாமி கையில தான் விழுறது ஆக்சுவலி. ஓகே, ஸோ இந்த அப்போ என்ன அவர் வந்து ஹி வாஸ் ரைட்டிங் இந்த எல்லாத்தையுமே வந்து வியாக்கியானங்கள் எல்லாமே எழுத ஆரம்பிச்சார். அவர் வந்து எழுதிட்டு இருந்தார். ஸோ இந்த குழந்தையை பராமரிக்கிற விஷயத்துல வந்து அவரால் வந்து அதுல ப்ரோக்ரஸ் ஆக முடியல. அப்போ ஒரு நாள் என்ன பார்க்குறாரு, இந்த பல்லி இருக்கு இல்லையா, அந்த குட்டி பல்லி வந்து வரும்பொழுது அதன் பிறகு அந்த பல்லி வந்து அந்த குட்டி பல்லியை வந்து விட்டுட்டு போயிடும். தாய் பல்லி இருக்கவே இருக்காது கூடவே. ஓகே, அதுவே வந்து விழுந்து எழுந்து ஒரு இறை இருக்குன்னா அதை தேடி போய் பிறந்த உடனே தன்னுடைய இறையை வந்து தேடிக்கொள்ளக்கூடிய அந்த இது வந்து பல்லிக்கு உண்டு. ஸோ போய் ஒரு பூச்சியை பிடிச்சி தன் வாயில போட்டு யாராவது தெரியாம மிதிச்சா கூட இமீடியட் இறந்து விடும். அப்படி ஒரு மாதிரி டெலிகேட்டான பாடி இல்லையா? நம்ம குழந்தைங்க கூட பிறந்த உடனே அந்த பேக் போன் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் இல்லையா? அந்த உடலே வந்து ஒரு மாதிரி பூ மாதிரி இருக்கும். பூவை விட இன்னும் மென்மையான அதுதான் குழந்தையோட உடல் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு தான் பேபி லிசர்ட். அதை பார்த்த பிறகு அவர் என்ன பண்றாருனாக்கா தன்னுடைய இதை வந்து நீங்க தவறுதெல்லாம் எடுக்கவும் கூடாது, அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு நினைக்க கூடாது. ஏன்னா அப்படி நாம நினைச்சோம், அவரை தவறாக நினைச்சா நம்முடைய அதாவது இத்தனை நம்ம சேவைகளுடைய அந்த பலனும் வந்து நம்மளை விட்டு நீங்கும் இருக்கிற உண்மை. எப்பவுமே ஒரு ஆச்சாரியா ஒரு வைஷ்ணவா அவங்கள பத்தி நாம தவறுதலாக எண்ணவே கூடாது. தென் அவங்க நம்மளுடைய இந்த புண்ணியங்கள் நம்ம புண்ணியத்துக்காக செய்யல, இருந்தாலும் இந்த புண்ணியங்கள் நமக்கு தேவை. தங்கு தடையின்றி மேலும் வந்து பக்தி பாதையில செல்வதற்கு இந்த புண்ணியங்கள் நமக்கு தேவை. அதுக்காவது அந்த புண்ணியங்கள் இருக்கணும். புண்ணியத்திற்காக நாம வந்து இந்த கைங்கரியம் செய்யலைன்னாலும் அந்த புண்ணியங்கள் நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கும். ஓகே, அது தடை அதாவது அந்த புண்ணியங்கள் இல்லைன்னா நமக்கு வரக்கூடிய தடை கற்களை வந்து நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியாது. இந்த ஸ்ரீதர் சுவாமி என்ன பண்றாரு, அந்த குழந்தைய வந்து பகவான் பார்த்துப்பாருன்றத சொல்லிட்டு அவரும் அந்த வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறார். ஓகே, ஸோ அவன் பிறகு அவர் வந்து விருந்தாவனம் இங்கெல்லாம் சென்று எல்லா வியாக்கியானங்கள் எல்லாமே செய்து முடிக்கிறார் ஆக்சுவலி. ஸோ இதை நம்ம இந்த காலத்துக்கு நாம் இதை வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது இல்லையா? தட் இஸ் நாட் அக்செப்டட். நாம ஸ்ரீதர் சுவாமி லெவல்ல நாம கிடையாது இல்லையா? நமக்கு அந்த அளவுக்கு பக்குவமும் கிடையாது. இறைவனை வந்து நம்பி நாம குழந்தையை விட்டுட்டு போகக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்குமா நமக்கு? கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஸோ எல்லாம் அதாவது செடி வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு நினைச்சிட்டு நம்ம வந்து விட்டுட்டு போக முடியாது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படி. அவர் வாழ்ந்த காலம் வேறு, ஆனா நாம வாழ்ந்த காலம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் வேறு. காலம் சூழல் இல்லையே இதெல்லாம் பார்த்துதான் ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்கணும். நம்முடைய நிலை நாம ஸ்ரீதர் சுவாமி அளவுக்கு பக்குவமானவர்களும் கிடையாது. ஸோ இறைவன் மீது அவருக்கு இருந்த அசாதாரணமான நம்பிக்கை இல்லையா, அதனால் இறைவன் கண்டிப்பா ரட்சிப்பார் என்ற நம்பிக்கை கொண்டு அவர் அந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறார் இல்லையா? அதன் பிறகு அவர் வந்து he became a very
அதாவது கிரேட் டிவோட்டி. ஸோ இந்த ஒரு எக்ஸாம்பிள் கொண்டு மெட்டீரியல் ரிவர்சல்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து ஒருத்தருக்கு வந்து பௌதீக வாழ்க்கையில வந்து தடை கற்கள் வருதுன்னா, அநேக தடை கற்கள், பெரிய துயரங்கள் இதெல்லாம் வருதுன்னா அனைத்துமே வந்து இறைவனுடைய கருணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தூய பக்தர்கள் எப்பவுமே வந்து ஒரு பக்குவமடைந்த பக்தரும் வந்து அவ்வாறுதான் அந்த சூழ்நிலையை வந்து கையாளுவார். ஓகே. ஸோ இந்த மெட்டீரியல் ரிவர்சல்ஸ் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துயரங்கள் அனைத்துமே நாம் அதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கணும். இல்லைன்னா நாம அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த அதாவது ஒரு பர்டிகுலர் சூழல் வந்து நமக்கு வந்து பாதுகாப்பு, அதுக்கு அடுத்து வந்து கம்ஃபர்ட் ஜோனுனாக்கா ஓகே பக்குவம், இந்த நிலையில நம்மளால வந்து வாழ்ந்துட முடியும், இந்த வசதி வாய்ப்பு இருந்தா போறோம் நமக்கு அப்படின்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வச்சுட்டு வாழ்றோம் இல்லையா? அது எல்லாமே கடந்து வந்து இவங்க வந்து இந்த வாய்ப்பை வந்து அவங்க வாழ்க்கையில வந்து ஏதாவது எதிர்மறைகள் என்று வரும் பொழுது அதை வந்து அதாவது அதை கடந்து செல்வதற்கான மார்க்கத்தை அவர்கள் தேடிக்கொள்வார்கள். ஸோ இத்தனை 3 பேருடைய வாழ்க்கை வரலாறு வந்து நாம பார்க்கிறோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? நிறைய பேருக்கு பத்தி படிப்போம் இப்போ, அதனாலதான் கேட்கறேன். ஏதாவது டவுட் இருக்கா? மாதாஜி இந்த ஸ்ரீதர சுவாமிகள்ங்கிறது இது செஞ்சாரா மாதாஜி? வியாக்கியானம் செஞ்சாரா மாதாஜி? எஸ், பாகவத வியாக்கியானம் அவரது தான் ரொம்ப ஆத்தென்டிக்ன்றத வந்து நம்ம அதாவது சைத்தன்ய மகாபிரபு வந்து அங்கீகரிச்சது. இந்த வியாக்கியானத்துக்கு தான் ஒருத்தர், யார் அவர் பேர் என்ன, அவருடைய வியாக்கியானம் தவறுன்ட்டு எழுதுவார். அவர் பேர் என்ன? பிரபு பிரகாஷானந்த சரஸ்வதியா? தெரியல, எனக்கு ஞாபகம். அதை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அது உதாரணம். அப்போ சைத்தன்ய மகாபிரபு அவருடைய வியாக்கியானமே படிக்க மாட்டார், அப்படியே எடுத்து போட்டுருவார். அதாவது ஒன் ஷுட் ஃபாலோ த சுவாமி இல்லையா? அவங்கள வந்து நாம வந்து குற்றம் காணக்கூடாது, தவறுகள் அதாவது வியாக்கியானத்துல இது தவறு அது தவறுன்னு சொல்லி நம்முடைய வியாக்கியானங்கள் தான் ரைட் நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது. அதன் பிறகு வந்து அந்த ஐ திங்க் இட் இஸ் பிரகாஷானந்த சரஸ்வதினு தான் நினைக்கிறேன். ஐ திங்க் நீங்க சைத்தன்ய சரிதாமிரதத்துல நீங்க அதை படிச்சிட்டீங்களா இல்ல படிக்க போறீங்களான்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பா வரும். ஆனால் ஓகே. அப்ப ஸ்ரீதர் சுவாமியினுடைய வியாக்கியானத்தினுடைய மகிமையை பத்தி சைத்தன்ய மகாபிரபு சொல்றதுமே நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. ஓகே. ஸோ அந்த அளவுக்கு ரியலைஸ்டு சோல் அவர். ஸோ அந்த ஆத்மாவுடைய உத்தமமான நிலையில போய் நாம் அதை நோக்கும் பொழுது கண்டிப்பா இப்ப நாரத மகரிஷியுமே அம்மாவுடைய அதாவது அவங்களுக்கு ஈமக்கரை செய்யாம கூட அவர் கிளம்பி போயிடுவார். ஓகே. ஸோ அப்படி சொல்லும்போது நம்ம அம்மாவை நம்ம விட்டுட்டு போவோம். நாம பௌதிக தளத்துல இருந்து நோக்குவோம், அவர் ஆன்மீக தளத்துல இருந்து நோக்குறார். நாம இப்ப அதே செயலை வந்து நம்ம வீட்டுல இருந்து செய்தோம்னா அது வந்து தட் இஸ் நாட் த ரைட் திங். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல தட் இஸ் நாட் அட்வைசபிள். அந்த காலகட்டங்களுக்கு அது ஏற்றது, இந்த காலகட்டங்களுக்கு இந்த சூழ்நிலை வந்து நாம வந்து we need to நம்முடைய கடமைகளை நாம செய்யணும். அடுத்தவங்களுடைய பார்த்துப்பாங்கன்னு நம்ம கண்டிப்பா போகக்கூடாது. அதுதான் வந்து ஒரு பக்குவம் அடைந்த பகவான் அதாவது பக்தர்களுடைய சூழ்நிலை. ஓகே. ஸோ ரியல் மெச்சூரிட்டி, உண்மையிலே பக்குவமானதுன்னாக்கா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்மறைகள் எல்லாமே இறைவனுடைய கருணையாக அவர்கள் ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான பக்குவம். ஸோ இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், வில் கெட் அஜிடேட்டட் இல்லையா? எனக்கு இது கொள்ளலை, அது கொள்ளலை, எனக்கு இது வேண்டாம், அது வேண்டாம், இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி வார்த்தைகள் மட்டும்தான் வந்து நம்ம வந்து கேட்க முடியும். ஓகே. குந்தி பிரேயர்ஸ் கூட நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா? அதுல வந்து என்ன கேட்குறாங்க, அத்த விஸ்வேஷா விஸ்வாத்மன் விஸ்வமூர்த்தே ஸ்வகேஷுமே ஸ்னேகா பாசம் இமம் சிந்தி திருதம் பாண்டுஷு விஷ்ணிஷு இல்லையா? அதாவது கேட்குறாங்க, குந்தி தாயார் என்ன கேட்குறாங்க பாவான்ட்ட, எனக்கு இந்த விஷயம், அதாவது தான் பிறந்த இடமும் தன்னுடைய புகுந்த இடத்தினுடைய இந்த அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த அதாவது அட்டாச்மெண்ட் இல்லையா, அப்படின்னாக்கா அவங்க மேல் இருக்கக்கூடிய பற்றுதலை வந்து நான் வந்து கண்டிப்பா விடணும் அப்படிங்கிறத வந்து பிரார்த்தனையா கேட்குறாங்க. ஏன்னா எது வரைக்கும் அந்த பற்றுதல் இருக்கோ அது வரைக்குமே அவங்கள வந்து எண்ணிக்கொண்டு இல்லையா செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ பர்சனாலிட்டி ஆஃப் தேர்ஃபோர் சிவர் மே டை ஆஃப் அஃபெக்ஷன் இல்லையா, கட் பண்ணிடுங்கன்றாங்க. சிவர் மீன்ஸ் கட்டிங். ஓகே. இந்த அதாவது பந்தத்தை இல்லையா, பௌதிக பந்தத்தை வந்து என்னுடைய இருதரப்பு இல்லையா, தாய் மற்றும் கிருஷ்ணி இல்லையா, அதாவது பிள்ளைகள். ஸோ தாய் வீடும் புகுந்த வீடும் ரெண்டு வீட்டினுடைய அந்த உறவு முறையிலிருந்து என்னை வந்து துண்டித்து விடுங்கள் பகவானேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து ஷீல பிரபுபாதாஸ் முஸ்லீம் டிசைபிள் தோஷ பிரபு. அவருக்கு பேரு ராமரஞ்சன் பிரபுன்னு பேர். ஆக்சுவலி ஐ திங்க் இவர் வந்து ஒரு முஸ்லீம் டிவோட்டி. ஓகே, ஐ திங்க் எந்த ஊர்ல இந்த இதுனாக்கா ஜெர்மனின்னு நினைக்கிறேன். இது கரெக்ட், ஜெர்மனி தான். ஸோ இந்த ஜெர்மனில இந்த டிவோட்டி வந்து பிரபுபாதர் வந்து நிறைய முஸ்லீம்ஸ் வந்து அவருடைய டிவோட்டிஸாக கூட இருந்திருக்காங்களாம் பிரபுபாதருக்கு. ஸோ இது லெக்சர்ஸ்ல சொல்லதை நான் கேட்டிருக்கேன். ஸோ இவருக்கு பேரே வந்து தோஷா அப்படின்ற பேர் ஆக்சுவலி. அதனால தான் தோஷ பிரபு. அவர் இனிஷியேட்டட் நேம் வந்து ராமரஞ்சன் பிரபு. ஸோ இவர் வீட்டில் வந்து இவர் மட்டும்தான் வந்து கிருஷ்ண இதில் வந்து கிருஷ்ண கான்சியஸில் இருந்திருக்கார். அவருடைய மனைவி, பிள்ளைகள் மற்றும் உறவு முறைகள் எல்லாமே அப்போசிஷன். ஏன்னா டோட்டலி ரிலீஜனே மாற்றம் இல்லையா? ஸோ நம்மளாவது ஒரே சமயத்தை சேர்ந்தவங்க இல்லையா, ஹிந்துக்கள் இன்னொன்று நம்ம வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதே கிறிஸ்டியன், முஸ்லீம் அப்படின்னு வரும்பொழுது அவங்க சமயத்தையே மாற்றி அமைத்து கொண்டு பகவானுக்கு வந்து திருத்தொண்டு புரியுது. ஸோ இப்படி இந்த தோஷ பிரபு வந்து அவ்வளவு பக்தி பண்ணுவார். ஸோ சேவை பண்ணுவாராம், டெம்பிள்லேயுமே சேவை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து அவருடைய உறவு முறைகள் எல்லாமே அவரிடத்துல இருந்து தூரமாக விலகி இருப்பாங்க. they will not consider him as one of our அவங்களுடைய ஃபேமிலி பீப்புளாவோ நினைக்க மாட்டாங்க. வீட்லேயுமே வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் கிடையாது, மனைவிடத்திலேயே இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் ஒரு நாள் வந்து சடன்னா எக்ஸ்பயர்ஸ் ஆக்சுவலி மரணித்து விடுகிறார். அந்த அவருக்கு பிள்ளைகள் உண்டு, மனைவி. ஸோ இந்த சூழ்நிலை வரும்பொழுது பிரபுபாதர் வந்து 2 கடிதம் எழுதுவார். ஒன்று வந்து பக்தர்களுக்கு ஒரு கடிதம். ஓகே, ஸோ 2வது கடிதம் வந்து அந்த குடும்பத்தாருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். யாரு? பிரபுபாதர். ஸோ என்ன கடிதம் எழுதுறாருனாக்கா, அவர் வந்து நம்முடைய அதாவது நம்முடைய ஆலயத்துக்கு வந்து நிறைய தொண்டு பண்ணியிருக்கார் இல்லையா? வி ஷுட் ரெஸ்பெக்ட் ஹிம் அப்படிங்கிற ஒரு இது. அந்த வீட்டாருக்கு நம்ம ஏதாவது வந்து உதவி பண்ணணும்னாலும் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுமே வந்து அந்த அறிவுறுத்தலோட வந்து ஒரு லெட்டர் எழுதுறார். யாருக்கு? ஏன்னா வேறு சமயம் வேற. அதனால அவங்க வந்து இனிமே அவர் போயிட்டார், இனிமே என்ன இருக்குன்னு நம்ம வந்து அந்த டிவோட்டியை வந்து நம்ம அசோசியேஷன்ல இருந்து நம்ம மனதளவுல கூட எடுக்கக்கூடாது இல்லையா? இத்தனை ஆண்டுகள் அவர் சேவை புரிந்ததை வந்து கண்டிப்பா நாம் நினைவு கொள்ளணும் இல்லையா? அதனால அந்த குடும்பத்திற்கு ஏதாவது உதவி பண்ணணும்ன்றதுமே பிரபுபாதர் வந்து நினைச்சார் ஆக்சுவலி. அதே மாதிரி இன்னொரு மடல் வந்து அந்த மனைவிக்கு போய் சேர்க்கிறது. ஓகே, ஆனா அவருடைய கணவர் இணைந்த பிறகு அந்த உறவினர்கள் வந்து யாருமே அவங்கள வந்து தங்களுடைய உறவு என்று சொல்வதற்கும் அவர்கள் விருப்பப்படவில்லை. யாருமே அவங்களுக்கு வந்து எந்த ஒரு உதவி பண்றோம்னு கூட யாரும் முன் வரவே இல்லையா? ஸோ இந்த கடிதம் போன பிறகு அந்த பெண்மணியுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே 180 டிகிரிஸ் டர்ன் அரவுண்ட் ஆக்சுவலி. ஸோ அவங்க பிரபுபாதரை வந்து பார்க்குறாங்க. அதாவது அதன் பிறகு வந்து அங்கே ஆலயத்திலேயே அவங்க வந்து சேவை செய்வாங்க. பிறகு அவங்க பிள்ளைகளையுமே அங்கேயே வளர்த்து பிற்காலத்தில் ஒரு நல்ல பக்தர்களாக ஆனதாக சொல்லப்படுது. ஸோ மனைவி, பிள்ளைகள் இருவருமே வந்து அதாவது அந்த தோஷ பிரபு ராமரஞ்சன் பிரபு செய்த அந்த பக்தியினுடைய இது வந்து என்னைக்குமே வீண் போகாது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, பகவானுக்காக ஆற்றிய எந்த ஒரு சேவையுமே நாம மறந்துட்டாலும் பகவான் மறக்க மாட்டார் இல்லையா? எப்படி ஈஷோ உபநிஷத்துல ஐ திங்க் 17th or 16th ஸ்லோகத்துல இதெல்லாம் நான் பண்ண சேவையெல்லாம் பகவானே ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு இல்லையா? ஆனா நம்ம அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஹிருதயத்திலே பகவான் இருக்கார். நம்ம செய்த அனைத்து நற்காரியங்கள், தொண்டு அனைத்துமே அவருடைய இதுல உண்டு. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே பகவான் வந்து நம்மளை வந்து நிராகரித்து விட மாட்டார், நமக்கு வந்து அபயம் அளிக்காம விட மாட்டார் இல்லையா? ஸோ ஹி வில் பி ஆல்வேஸ் ரெஸ்கியூவிங் அஸ். அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து நாம மனசுல வச்சுக்கணும். தொண்டு புரியும் பொழுது நம்ம வந்து எதையுமே எதிர்பார்க்காம இறைவனுக்காக என்று ஆற்றும் பொழுது பகவான் பேரானந்தம் கொள்கிறார் இல்லையா? நான் ஐ திங்க் 2-3 days பிஃபோர் கூட உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா? பிரேம மாதாஜி சொன்னது இல்லையா? ஸோ என்என்டி பிரபுஜி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது, பகவானுடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டு ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா. இது மட்டும்தான் நம்ம கேட்கணும் பகவான்கிட்ட. எப்பவுமே உன்னை மறவாம இருக்கிறதும் உன்னை எப்பொழுதும் நினைவில் கொள்ளக்கூடிய அந்த ஒரு நிலையும் எனக்கு மனசுக்கு அந்த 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 மைண்டு கண்டிப்பா வேலை செய்யணும் இல்லையா? இல்லைன்னா நம்ம மறக்கக்கூடிய மறதி என்பது நம்ம கிட்ட வந்து அந்த சர்வசிய சாகம் ரிதி சன்னிவிஷ்டோ இல்லையா?
மத்ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் இல்லையா? பகவானாலே நமக்கு வந்து மறதியும் ஞாபக சக்தியுமே வந்துட்டே இருக்கு. அதனால எதை மறக்க கூடாதோ அதை கண்டிப்பா நம்ம மறக்க கூடாது. எதை எப்பொழுதுமே நினைவில் கொள்ளணுமோ அதை நினைவில் கொள்ளணும் இல்லையா? அந்த ஒரு பிரார்த்தனை மட்டுமே நாம் இறைவனிடம் வைத்தால் போதும். நம்முடைய சந்ததியர்கள் அவ்வாறு நாம் எண்ணிக்கொண்டு நாம் அனைத்து காரியங்களையுமே நம்முடைய கடமையாகவும் அவருக்கு தொண்டாகவும் நாம் ஆற்றும் பொழுது பக்குவத்தை வந்து நம்மளால அடைய முடியும். ஓகே, அந்த ஒரு நிலைதான் இந்த ராமரஞ்சன் பிரபு வந்து he has done a wonderful சேவா. அவர் கண்டிப்பா பகவானுடைய திருவடியை சேர்ந்தார் என்பதையுமே அந்த ஒரு சமயத்துல வந்து சொல்லப்பட்டதாக சொல்லலாம் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அந்த மாதிரி சேவையில வந்து நாம் எதையுமே எதிர்பார்க்க கூடாது. ஸோ எதையுமே எதிர்பார்க்காமல் இறைவனுக்கு ஆற்றக்கூடிய சேவை என்றைக்குமே வந்து நன்மையை பயக்கும். நம்ம பிற்கால சந்ததியர்கள் வந்து அந்த பலனை வந்து அவர்கள் வந்து நல் மார்க்கத்துல அவங்க வந்து கண்டிப்பாக செய்வார்கள். ஸோ இதை நாம என்றைக்குமே மறந்து விட வேண்டாம். அதனால எது நடந்தாலும் அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மட்டும்தான் நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா? இன்னைக்கு காலையில என்னண்டி பிரபுஜியா இல்ல சமா தமா தப்பா ஆஸ்டரிஸ் ஐ திங்க் எந்த சாப்டர்ல வருது? 18th சாப்டர்லயே 17th சாப்டர்லயே வருதுன்னு நினைக்கிறேன். திங்க் பகவத்கீதையில 17th or 18th 17th டிரான்ஸ்லேஷன். ரொம்ப அழகான. ஸோ ஒரு பிராமணன் ஆகிறதுக்கான குவாலிட்டிஸ் இல்லையா? இந்த செகண்ட் இனிஷியேஷனுக்கு இந்த கொஷின் கண்டிப்பா கேட்பாங்க. சமாதா இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே சாப்டர்ல வருதா? எத்தனை ஸ்லோகம்னு தெரியல எனக்கு. ஓகே, சர்ச் பண்ணா வந்துடும். தேடிட்டு 18.42 மாதாஜி. ஓகே, 18ல 45 மாதாஜி 42. 42. समोदमस्तप शौष्यं शान्तिराजवमेव च ज्ञानं विज्ञानम् आस्तिक्यं பிரம்ம கர்மா ஸ்வபாவஜம் இதெல்லாம் இருக்கணும் இல்லையா? அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, பொறுமை, நேர்மை, ஞானம் இருந்தாதான் நாம விஞ்ஞானத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். ஞானமே இல்லைன்னா விஞ்ஞானம் யாரு? பகவானை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது. ரிலீஜியஸ்னஸ், சமய நெறி, அதாவது இது எல்லாமே வந்து நேச்சுரல் குவாலிட்டிஸ் ஆஃப் த பிராமணாஸ்வர் இந்த ஸ்லோகம். தேங்க்யூ மாதாஜி ஃபார் கிவிங் மீ தட் டைட்டில். ஓகே, இப்போ நாரத மகரிஷி வந்து என்ன பண்றாருன்றத நம்ம அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே பார்க்க போறோம். இந்த ஸ்லோகத்தை முடிச்சுட்டு நம்ம இதை படிக்கலாம். ஓகே, shall we go to the slokas? யாராவது சாப்டர்லயே இருக்கேன் நான். ஃபர்ஸ்ட்ல 6க்கு டைரக்டா 6க்கு போயிட்டேன் நான். ஓகே, 11 யாரெல்லாம் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கையை. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, வாசிங்கோ. நான் ஸ்லோகம் வாசிக்கிறேன், நீங்க டிரான்ஸ்லேஷன் மட்டும். ஓகே ஓகே. क्षिप्तान् जनपादांस्तत्र पुरा ग्राम प्रजाकरान् केता कर्वतावतिश्चा वनान्य उपमानिना च. எஸ் வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சஃபீதான் கிரமமும் செழிப்புடன் விளங்கும், ஜனபதான் பெரிய நகரங்கள், தத்ர அங்கு, புற பட்டணங்கள், கிராமங்கள், விரஜ பெரிய தோட்டங்கள், ஆகாரான் சுரங்கங்கள், கேட்ட விவசாய பண்ணைகள், கர்வட பள்ளத்தாக்குகள், வாடிகி பூந்தோட்டங்கள்,
மேலும் வனானி காடுகள், உபவனானி நாற்றங்கால்கள், மேலும். மொழிபெயர்ப்பு. அங்கிருந்து புறப்பட்ட நான் வழியில் பல செழிப்புமிக்க மாநகரங்கள், பட்டணங்கள், கிராமங்கள், மிருக பண்ணைகள், சுரங்கங்கள், விவசாய பண்ணைகள், பள்ளத்தாக்குகள், பூந்தோட்டங்கள், நாற்றங்கால்கள் மற்றும் இயற்கையான காடுகள் ஆகியவற்றை கடந்து சென்றேன். பொருளுரை. உழவு தொழில், சுரங்கங்கள், பண்ணைகள், தொழிற்சாலைகள், தோட்டங்கள் முதலான மனிதனின் எல்லா செயல்களும் இப்பொழுது உள்ளதைப் போலவேதான் முன்பும் இருந்தன. இப்படைப்பிற்கு முந்தின படைப்பிலும் அப்படியே இருந்தன. அடுத்த படைப்பிலும் கூட அப்படியே இருக்க போகின்றன. நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின் இயற்கையின் திட்டத்தினால் புதியதொரு சிருஷ்டி உண்டாக்கப்படுகிறது. அப்பொழுது பிரபஞ்ச சரித்திரமானது இதே முறையில்தான் செயற்படுகின்றது. பௌதீகவாதிகள் வாழ்வின் முக்கிய தேவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்யாமல் புதைபொருள் ஆராய்ச்சியில் நேரத்தை வீணாக்குகின்றனர். நகரங்கள், கிராமங்கள், சுரங்கங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் ஆகியவற்றை கடந்து சென்ற ஸ்ரீ நாரத முனிவர் ஒரு சிறுவனாக இருந்த போதிலும் ஆன்மீக வாழ்வில் ஓர் உந்துதலை பெற்ற பின் அவர் பொருளாதார வளர்ச்சிக்காக ஒரு நொடி பொழுதை கூட வீணாக்கவில்லை. அவர் தொடர்ந்து ஆன்மீக விடுதலைக்குரிய பாதையிலேயே முன்னேறி சென்றார். ஸ்ரீமத் பாகவதமானது சில நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த சரித்திர குறிப்பாகும். இந்த தெய்வீக நூலில் குறித்து வைப்பதற்காக மிகவும் முக்கியமான சரித்திர உண்மைகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நாரத மகரிஷி என்ன பண்ற, ஆஃப்டர் மை டிபார்ச்சர், ஸோ அதாவது அதாவது அந்த இடத்த விட்டு அவர் வந்து அகன்ற பிறகு வழியில வந்து நிறைய வில்லேஜ், டவுனு இதெல்லாமே வந்து பார்க்குறார் இல்லையா. ஸோ நிலப்புலங்கள், அங்கே விளைச்சல் இதெல்லாமே பார்க்குறார். மேலும் வந்து காடுகள் இல்லைன்னா வந்து பூந்தோட்டங்கள் இதெல்லாமே பார்க்குறார். ஆனால் ஜனங்க எல்லாமே வந்து இந்த நிலையற்ற இதுக்கு வந்து ஓடி ஓடி உழைச்சின்னு இருக்கக்கூடியதையுமே அவர் பார்க்குறார் இல்லையா. அப்படின்னா ஓடி ஓடி உழைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் எவ்வளவு தேவைக்கு என்னவோ அது உழைச்சிக்கிறது தவறு கிடையாது. தேவைக்கு அதிகமாக வந்து நம்ம வந்து 100 மடங்கு இல்லையா. இப்போ ஒரு வீடு இருந்தால் போகிறோம், 10 வீடு 15 வீடு வேணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம் இல்லையா. வாங்கி வாங்கி குவிக்கிறோம். அதே அந்த ஒரு நிலை, அந்த இதெல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பேசிக் நீட்ஸ்க்கு நம்ம என்றைக்குமே உழைச்சி தான் ஆகணும். ஆனால் அதுக்கும் மேற்பட்டு நாம் செயல்படுறது வந்து வி ஷுட் அவாய்ட் இல்லையா. அந்த காலத்தை வந்து நாம் பகவானுடைய தொண்டுக்கு நாம் உபயோகப்படுத்தினோம்னா பிற்காலத்தில் வந்து நம்ம அடுத்த பிறவிக்கு அது வந்து நமக்கு உபயோகமாக இருக்கும். ஒன்று ஒரு நல்ல குடும்பத்தில் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், மனிதனாக அவதரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், இல்லை மோட்சத்திற்கான ஒரு பாதையும் நமக்கு கிடைக்கும். நாம் எந்த மாதிரியான கர்மங்களை செய்கிறோமோ அதற்கேற்றவாறு அது நமக்கு கிடைக்கப்பெறும். அதனால நாரத மகரிஷி இதை உணர்ந்த பிறகு, ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி போதனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. அதை நன்கு உணர்ந்ததால் சிறு பிள்ளையாக இருந்தாலும் அவர் என்ன பண்ணார், இதற்கெல்லாம் ஈர்க்கப்படாமல் அவர் வந்து பக்தி பாதையில முன்னேற்றம் அடையணுன்ற அந்த செயல்கள்ல அவர் ஈடுபட்டார். ஸோ பாகவதத்துல இந்த குறிப்பு வந்து இருக்கிறதா இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. எஸ் வினிதா கேசவி மாதாஜி, நெட்வொர்க் நல்லா வச்சிருக்கீங்களா? வாசிங்கோ. ஸ்லோகம் கூட டிரான்ஸ்லேஷன் மட்டும் தான் இருக்கு, அது ஸ்லோகம் வாசி. எஸ் மாதாஜி. சித்ரதாது விசித்ராத்ரீன் இப பக்ன புஜத்ருமான் ஜாலா சயா சிவஜலான் நளினி சுர சேவிதாகா சித்ரஸ்வனை பத்ர ரதை விப்ரமத் பிரரஸ்ரீயக. சித்ரதாது தங்கம், வெள்ளி மற்றும் செம்பு போன்ற விலையுயர்ந்த உலோகங்கள், விசித்திர பல வகையான சூழ்நிலைகள் நிறைந்த அத்ரீன் குன்றுகளையும் மலைகளையும், இப பக்ன மிகப்பெரிய யானைகளால் உடைத்தெறியப்படும், புஜ கிளைகள், ருமான் மரங்கள், ஜலாசயான் சில சிவ நலம் தரும் ஜலான் நீர்த்தேக்கங்கள், நளினி தாமரை பூக்கள், சுர சேவிதா ஸ்வர்க லோக வாசிகளாலும் விரும்பப்படும், சித்ரஸ்வனை ஆத்ம திருப்தி அளிக்கும், பத்ர ரதை பறவைகளால்
விப்ரமத் குழப்பமான, பிரமர ஸ்ரீய தேனீக்களால் அலங்கரிக்கப்பட்ட. மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். தங்கம், வெள்ளி, போன்ற பல உலோகங்கள் நிறைந்த மலை சுரங்கங்களையும் அழகிய தாமரை மலர்கள் நிரம்பிய நீர்த்தேக்கங்களை கொண்ட நிலப்பரப்புகளையும் நான் கடந்து சென்றேன். அலைந்து திரியும் தேனீக்களாலும் பாடும் பறவைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த நீர்த்தேக்கங்கள் ஸ்வர்க லோகவாசிகளுக்கு ஏற்றவையாக இருந்தன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ அப்போ அந்த காலகட்டத்துல தேங்க்யூ மாதாஜி. அந்த காலகட்டத்துல எப்படி எல்லாமே நிறையவே வளங்கள் இருந்திருக்கு. நாம நிறையவே சுரண்டியாச்சு இல்லையா? ஆங்கிலேயர்கள் இன்னும் நல்லாவே சுரண்டிட்டு போயிட்டாங்க நம்ம நாட்டை இல்லையா? ஸோ எல்லாமே சுரண்டப்பட்டிருக்கு. ஸோ அந்த காலத்துல இதெல்லாமே ஃப்ரீயாவே எல்லாமே கிடைச்சிருக்கு. கோல்டு, சில்வர் இதெல்லாமே இந்த சுரங்க இதெல்லாமே உண்டு. ஸோ மேலும் நீர் தேக்கங்கள்ல தாமரை மலர்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு இயற்கை வளம் எப்படின்னா மேல் உலகத்துல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அந்த நிலை அவரால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ இது ஹையர் லெவல் இல்லையா? அடுத்து எஸ் பத்மா மாதாஜி வாசி. நான் சொல்றேன். நலவேணு சரஸ்தம்பா குஷகிச்சக கஹ்வரம் ஏக அவாதியது அவா ஏவாதியாதுஹம் அத்ரக்ஷம் விபனம் மஹத் கோரம் பிரதிபாயாக்கரம் காரம் வியாலோ வயாலோ லோலுகா சிவாஜிரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நல வேணு சரஸ்தன்ம குசகீச்சக கஹ்வரம் ஏக ஏவாதியாதோ அகம் அத்ராக்ஷம் விபீனம் மகத் கோரம் பிரிதி உபயகாரம் வியாலோலுக சிவாஜிரம். நல குழல்கள், வேணு மூங்கில், சர பட்டிகள், ஸ்தன்ம நிறைந்த, குஜ கூர்மையான புல், கீச்சக புல் பூண்டுகள், கஹ்வரம் குகைகள், ஏக தனியாக, ஏவ மட்டுமே, அதியாதக புகுந்து செல்வதற்கு கடினமான, அகம் நான், அத்ராக்ஷம் சென்று பார்த்தேன், விபிலம் அடர்ந்த காடுகள், மகத் மிகவும், கோரம் அச்சமூட்டக்கூடிய, பிரிதிபய ஆகாரம் பயங்கரமான, வியால பாம்புகள், உலூக ஆம்பைகள், சிவ நரிகள், அஜிரம் விளையாட்டு மைதானங்கள். மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு கோரை புற்கள், மூங்கில், நாணல், கூர்மையான புற்கள், புல் பூண்டுகள் மற்றும் குகைகள் ஆகியவை நிறைந்த காடுகளை தனியாகவே கடந்து சென்றேன். இத்தகைய காடுகளில் தனியாக செல்வது மிகவும் கடினமானதாகும். பாம்புகளும் ஆந்தைகளும் நரிகளும் சுதந்திரமாக சுற்றி திரியும் அடர்ந்த இருண்ட அச்சமூட்டக்கூடிய பயங்கரமான காடுகளையும் நான் கடந்து சென்றேன். பொருளுரை. காடுகள், மலைகள், நகரங்கள், கிராமங்கள் முதலியவற்றில் தனியாக புகுந்து சென்று பகவானின் படைப்பில் உள்ள அனைத்தையும் அனுபவித்து அறிவது ஒரு துறவியின் அதாவது பரிவுராஜாக்காச்சாரியரின் கடமையாகும். இதனால் அவர் பகவான் மீது ஆழ்ந்த நம்பிக்கையும் மன வலிமையையும் பெறுவதுடன் பகவானை பற்றிய செய்தியை அனைத்து ஜீவராசிக்கடையிலும் அவரால் பரப்பவும் முடிகிறது. ஒரு சந்நியாசி இவ்வெல்லா அபாயங்களையும் பயமில்லாமல் ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்டவர் ஆவார். இதற்கு முன்னுதாரணமாக உள்ள தற்காலத்து சந்நியாசி பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் ஆவார். இவர் மத்திய இந்திய காடுகளின் வழியாக இதே முறையில் பிரயாணம் செய்து புலிகள், கரடிகள், பாம்புகள், மான்கள், யானைகள் முதலான பல்வேறு காட்டு மிருகங்களுக்கும் கூட ஞானம் புகட்டிய மிகச்சிறந்த சந்நியாசி ஆவார். இக்கலியுகத்தில் சாதாரண மனிதனுக்கு சந்நியாசம் தடை செய்யப்பட்டு உள்ளது. ஆடையை மட்டும் மாற்றிக்கொண்டு தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்பவன் உண்மையான சந்நியாசி அல்ல. சமூக தொடர்பை கைவிடுவதெனும் உறுதியை ஏற்று தனது வாழ்வை பகவானின் தொண்டில் முழுமையாக அர்ப்பணித்து விட வேண்டும். உடையை மாற்றுவது வெறும் சடங்கு மட்டுமேயாகும். பகவான் சைத்தன்யர்
ஒரு சந்நியாசிக்குரிய பெயரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இக்கலியுகத்தில் உள்ள பெயரளவேயான சந்நியாசிகள் பகவான் சைத்தன்யரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி அவர்களது முந்தைய பெயர்களை மாற்றிக்கொள்ளக் கூடாது. கலியுகத்தில் பகவானின் புனிதமான மகிமைகளை கேட்பதும் கூறுவதுமே உறுதியாக பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் குடும்ப வாழ்வை துறந்துவிடும் விரதத்தை மேற்கொள்பவர்கள் நாரதரையும் பகவான் சைத்தன்யரையும் போன்ற பரிவுராஜாக்காச்சாரியார்கள் செய்ததைப் போல் செய்ய வேண்டியதில்லை. மாறாக விருந்தாவனத்து 6 கோஸ்வாமிகளை போன்ற மிகச்சிறந்த ஆச்சாரியார்கள் விட்டு சென்ற புனித நூல்களை கேட்கவும் கூறவும் ஏற்றதொரு புனிதமான இடத்தில் அமர்ந்து தனது நேரத்தையும் சக்தியையும் இதற்காக அவர் அர்ப்பணித்து விட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரிவர்காச்சாரியா. சோ சந்நியாசத்துல எத்தனை நிலைகள் சொல்லுங்க? 4 நிலைகள் மாதாஜி. இது 3வது நிலை. 3வது ஸ்டேஜ் இல்லையா? அதாவது இருப்பதற்கு இடம் இல்லாமல், அதாவது சொந்த வீடு இதெல்லாமே வந்து தேவையே கிடையாது, அப்படிப்பட்ட நிலை. சோ முதல்ல வந்து குட்டிச்சாக்கா குட்டிதா பகுதகா பகுதாக்கா அதுக்கப்புறம் பரிவர்காச்சாரியா, அதுக்கப்புறம் தான் பரமாம்சா. ஓகே. சோ பரிவர்காச்சாரிய நிலை வந்து எக்ஸாம்பிள் வந்து நாரத மகர்ஷி. எப்பவுமே நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அவர் அநேக காடுகள் எல்லாத்தையுமே கடந்து செல்கின்றார். இறைவனுடைய படைப்பு எப்படிப்பட்டது என்பதை வந்து கடினமான சூழல் இருந்தாலும் அதை எல்லாமே கடந்து சென்றதாக இந்த இடத்துல வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்கு. சோ சன்னியாசி வந்து எந்த ஒரு பயம் இல்லாம வாழ்க்கையில வந்து செயல்பாடுகள் வந்து அமைத்துக் கொள்ளணும். அடுத்த வேலைக்கு நமக்கு உணவு இருக்கோ இல்லையோன்னு தெரியாது. போய் வந்து நாம அந்த அடுத்தவங்க கிட்ட அந்த பிக்ஷம் இது பண்ணா கூட நமக்கு கிடைக்குதோ என்னன்னு நமக்கு தெரியாது இல்லையா? சோ அப்படி இதுல வந்து ஒரு யாரு எந்த சன்னியாசி வந்து யார்கிட்டயுமே போய் பிக்ஷமே வாங்க மாட்டார். even though he became a சன்னியாசி. one of the acharyas actually. மாதவாச்சாரியார் மாதாஜி. மாதவாச்சாரியாரா? மாதவேந்திரபுரி. சரி, மாதவேந்திரபுரி. மாதவேந்திரபுரி வந்து போக மாட்டார் இல்லையா? அப்பதான் கோபால் என்ன பண்ணுவார், அந்த இது வந்து பால் எடுத்து வந்து கொடுப்பார். அதுக்கப்புறம் அந்த புதர்ல இருக்கக்கூடிய தன்னையை மீட்கும்படி கேட்பார் இல்லையா? சோ இப்படி மாதவேந்திரபுரி என்ன பண்ணுவார், வயதான காலம் 90 வயது இருக்கும் பொழுது நீலாச்சல்ல போயிட்டு எனக்கு வந்து சந்தனத்தை வாங்கிட்டு வா, எடுத்துட்டு வா, என் உடம்பு வந்து இது வெப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். பிருந்தாவனத்துல இருந்து அவர் என்ன பண்ணுவார், அந்த புதர்ல இருந்ததுனால வெப்பமா இருக்கு சொல்லுவார், எக்ஸாம்பிள் சொல்லுவார். ஆனாலுமே அவர் வந்து சரி கேட்டாருன்ட்டு போகும்பொழுது இங்க கோபிநாத்துக்கு தான் அதை வந்து கொடுப்பார். சோ எனக்கு கிடையாது அவருக்குன்னு சொல்லிட்டு கொடுப்பாரு அப்புறமா. சோ கோபால் ரெக்கமெண்டேஷன்ல இல்லையா? அப்படி அந்த 90 வயதிலுமே வந்து நம்ம நடந்து, அதாவது மேற்கு வங்காளத்துல இருந்து ஒரிசா மாநிலத்துக்கு நடந்து போகணும் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய கற்பூரமும் அடுத்து வந்து இந்த இதுவுமே சந்தனமும் தான் எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு, அப்படி அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து அதாவது எசிடேட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு சன்னியாசியினுடைய இது. ஸோ இப்போ நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய கதை வாழ்க்கை வரலாறுமே அப்படிதான் இல்லையா? ஹார்ட் அட்டாக்லாம் வந்த பிறகு கூட அவர் வந்து அமெரிக்காவுக்கு சென்று அதன் பிறகு அதாவது பார்த்தீங்கன்னா அவருடைய அயராத அந்த சேவையினுடைய அந்த உழைப்பு தான் வந்து இன்னைக்கு நாம் எல்லாரும் உட்காந்து இதை வாசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இன்றைக்கான இந்த ஏகாதசி இந்த புண்ணிய காலத்துல நாம அவரை எண்ணி நாம நம்முடைய பக்தியை வந்து அவருடைய திருப்பாதங்கள்ல நாம சமர்ப்பிக்கலாம். மேலும் மேலும் அவர் என்ன இங்க சொல்ல வர்றார் என்பதை வந்து புரிந்து கொள்வதற்கு அவருடைய கருணையை வந்து நாம அவர்கிட்ட யாசிக்கணும் இல்லையா? இல்லைன்னா நமக்கு இதெல்லாம் புரியாது. கண்டிப்பா without the mercy of the pure devotee, without the mercy of the Lord வந்து ஒரு கருத்தை வந்து நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. இதுதான் உண்மை. இப்ப இருக்க இந்த ஸ்பிரிச்சுவல் வந்து நம்ம வந்து நாமளே உணர்ந்து அறிஞ்சிடலாம் சொல்ல முடியாது. அதற்கான கருணை இருந்தா மட்டும்தான் அதை வந்து நம்ம கிடைக்க பெறும். ஸோ ஒன்லி பை த மெர்சி தான். ஓகே. லார்ட் சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றார், அவர் வந்து மத்திய பிரதேச மாகாணத்துல அந்த பக்கம் வரும்பொழுது காடுகள் எல்லாமே இல்லையா, அவர் வந்து சவுத் இந்தியா போயிட்டு வர்றாரு, வாபஸ் வர்றாரு இல்லையா? இல்ல போகும்பொழுதா வரும்பொழுது அது நம்ம அவர் மத்திய அந்த காடுகளை கடந்து செல்றது ஐ திங்க் போகும்பொழுதுதான் நினைக்கிறேன்.
அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே ஹரே நாமத்திற்கு வந்து நடனம் ஆடின. இவர் நடனம் ஆடும்பொழுது அங்க இருக்கக்கூடிய விலங்குகளுமே நடனம் ஆடியது என்று சொல்லப்படுகிறது இல்லையா? ஸோ கலியுகத்துல வந்து நமக்கு சந்நியாசம் வந்து இட் இஸ் ஃபோர்பிடன். ஏன்னா இங்க எல்லாமே இட் இஸ் எ குவாரல்சம் யுகம் இல்லையா? அதாவது சண்டை சச்சரவுகள் நிறைந்த யுகம். இதுல வந்து நம்ம சந்நியாசத்தை வந்து சந்நியாசம் விடுங்க, நார்மலான சம்சாரி வாழ்க்கையிலே பக்தி பண்றதுக்கு நமக்கு சப்போர்ட் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது சந்நியாசத்தை பத்தி நினைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது இந்த இடத்துல இல்லையா? இட் இஸ் வெரி வெரி ரேர். ஒன் ஹூ சேஞ்சஸ் இஸ் ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு காவி உடை உடுத்தினா மட்டும் நம்ம சன்னியாசி ஆயிட முடியாது. அந்த காவி உடைக்கே மகத்துவமான இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நாம வந்து வளர்த்துன்னு இருக்கணும். அதை வந்து நம்ம பரிபாலிக்கணும். அப்புறமா தான் நாம அந்த சன்னியாசத்தையே நாம வந்து பண்ணணும். ஸோ சேஞ்ச் ஆஃப் ட்ரெஸ் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான் இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு டிட் நாட் அக்செப்ட் சன்னியாஸ். அவர் எடுத்துக்கல அவர் முதல்ல இல்லையா? Following the in this age, devotional service of hearing and repeating the holy glories of the Lord is strongly recommended. பகவானுடைய புகழாரங்களை பாடுவதும் அவருடைய நாம ஜபங்களை வந்து சொல்வதும் தான் வந்து ஹையஸ்ட். அதுதான் நமக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம குடும்பத்தை விட்டு போய் தனியா இருந்து நாம சாதிக்க வேண்டிய எதுவுமே கிடையாது. குடும்பத்திலே இருந்து கொண்டு நாம நம்முடைய பக்தியை நாம எடுத்துட்டு போகணும் இல்லையா? But may sit down at some holy place and devote his whole time and energy. பரிவர்த்தாச்சாரியா வந்து அப்படி கிடையாது. ஃபேமிலி விட்டு வெளியில போக வேண்டியதுதான். பகவானுடைய புனித நாமங்களை வந்து எக்ஸாம்பிள் ஷட்கோ சுவாமிகள் பத்தி கூட நம்ம சொல்லலாம் இல்லையா? ஒரு மரத்துக்கு கீழே வந்து ஒரு நாள் இருப்பாங்க, அதுக்கு மேல இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மரத்தோடய நம்ம அட்டாச்மெண்ட் ஆயிடுவோன்ற அந்த அந்த கான்செப்டை வந்து அவங்க வந்து அழகா கிருஷ்ண பக்தியை பரப்புவார்கள் மாதாஜி. ஆமா, அதுக்குதான். ஆனா ஒரே மரத்துக்கு கீழே கூட அவங்க இருந்தது கிடையாது இல்லையா? அடுத்து பரிஷ்ரான்மேந்திரியாத்மாஹம் பரிதோ புபுக்ஷிதாஹ ஸ்நாத்வா பீத்வா ஹிருதேநாத்யாஹ உபாஸ்பிருதோ கதாஸ்மராஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. பரிஸ்ராந்தேத்ரியாத்மாகம் திருட்பரிதோ புபுக்ஷிதः ஸ்நாத்வா பீத்வா ஹ்ரதே நத்யா உபஸ்பிருஷ்டோ கதஸ்ரமக. பரிஸ்ராந்த களைப்படைந்ததால் இந்திரிய உடலாலும் ஆத்மா மனதாலும் அகம் நான் திருத் பரித்த தாகம் ஏற்பட்டதால் புவுஷித பசியும் ஸ்நாத்வா நீராடி பீத்வா மேலும் நீரையும் பருகி கிரதே படுக்கையில் நத்யா ஒரு நதியின் உபசிருஷ்ட அதனுடன் தொடர்பு கொண்டதால் கத அதிலிருந்து விடுபட்டேன். சிரமக களைப்பு. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜி. மொழிபெயர்ப்பு: இவ்வாறு பயணம் செய்த எனக்கு பசியும் தாகமும் ஏற்பட்டது. இதனால் உடலும் மனமும் களைப்படைந்ததை நான் உணர்ந்தேன். எனவே ஒரு நதியின் மடுவில் நீராடி நீரையும் பருகினேன். இதனால் நான் களைப்பிலிருந்து விடுபட்டேன். பொருளுரை: தொடர்ந்து பிரயாணம் செய்யும் துறவியொருவர் இயற்கையால் அளிக்கப்படும் உணவை கொண்டே தனது உடல் தேவைகளான பசியையும் தாகத்தையும் போக்கிக் கொள்ள முடியும். குடும்பஸ்தர்களின் வீட்டு வாசலில் ஒரு பிச்சைக்காரராக அவர் நிற்க வேண்டியது இல்லை. எனவே துறவி ஒருவர் பிச்சை எடுப்பதற்காக ஒரு குடும்பஸ்தரின் வீடு தேடி செல்லாமல் அவருக்கு ஆன்மீக அறிவை புகட்டுவதற்காகவே செல்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இல்லையா? ஸோ இவ்வாறு அவர் மலைகள் எல்லாம் கடந்து செல்லும் பொழுது அவருக்கு உடலும் மனசும் வந்து டயர்ட். எல்லாருக்குமே நடக்கும். அந்த சிறு குழந்தையா இருக்கும்போது கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அவருக்கு பசியும் தாகமும் ஏற்படுகிறது. ஆனால் அவர் குளிக்கிறார், ஒரு குளத்துல நீரை பருகுகிறார். ஸோ பை கான்டாக்டிங் வாட்டர் he got relief from the exhaustion. இது கண்டிப்பா நாம் எல்லாரும் கூட உணர்ந்திருப்போம் இல்லையா? ரொம்ப சோர்வான போது நம்ம வந்து குளிச்சோம்னாலே நமக்கு ஒரு ரிலீஃபா இருக்கும் இல்லையா? பாதி நம்முடைய உடல் உபாதை வந்து குறைஞ்சு போயிடும். அது போலதான் இங்கேயுமே அவர் வந்து சொல்றார். இது இயற்கையிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் தான் இல்லையா? ஸோ இவர் வந்து அதாவது ஒரு வீட்டு முன்னாடி போய் நம்ம வந்து பிக்ஷம் ஏந்துறது வந்து இட் இஸ் நாட் ஒன்லி நம்ம, அதாவது அந்த துறவினுடைய பசியை போக்குவதற்காக கிடையாது உண்மையிலே.
ஸோ நம்ம சுகதேவ கோஸ்வாமி கூட வந்து அந்த பால் கறக்கக்கூடிய அத்தனை வினாடிகள் மட்டும்தான் அங்க இருப்பாரு. அவருக்கு தேவையானது ஒரு கிளாஸ் பால், அவ்வளவுதான். அந்த ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு அந்த ஹோல் டே இருந்துருவார். ஆனா அந்த சமயத்துல அந்த கிரகஸ்தனுடைய வாழ்க்கையில வந்து நன்மைகள் ஏற்படுவதற்கான மார்க்கத்தை வந்து கொடுப்பாங்க. அந்த தரிசனமே அவங்களுக்கு வந்து ஒரு நற்காலத்தை வந்து கொடுக்கும், நல்ல ஒரு பாதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்குதான் துறவிகள் வந்து வர்றது. அவங்களுடைய பசியை போக்குவதற்காக கிடையாது. இன் ஆர்டர் டு அப்லிஃப்ட்மெண்ட், இல்லையா? அதாவது ஒரு கிரகஸ்தனை வந்து மேன்மையான ஒரு நிலைக்கு எடுத்து செல்வதற்காகத்தான் வந்து இந்த சன்னியாசிகள் வந்து கிரகஸ்தர்கள் கிட்ட வர்றது. ஸோ த மெண்டிகன் டஸ் நாட் கோ டு த ஹவுஸ் ஆஃப் த ஹவுஸ் ஹோல்டர் டு பெக், இல்லையா? அதாவது பிக்ஷம் எடுக்கிறதுக்காக போறது கிடையாது அவங்க. ஒன்லி டு என்லைட்டன் தெம், இல்லையா? அதாவது அவங்கள வந்து பக்தி பாதையில வந்து எழுச்சி உரை செய்வதற்காகத்தான் அவங்க வந்து செல்கிறார்கள். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? निर्मानुजा अरण्ये पिप्पलापस्त आश्रिताः आत्मानात्मानम् आत्मस्थं यथा श्रुतम् अचिन्तयम्. हरे कृष्ण माताजी। तस्मिन् निर्मनुजेरण्ये विप्पलोपस्थ आश्रितः आत्मनात्मानम् आत्मस्थं यदा श्रुतम् अचिन्तयम्. தஸ்மின் அதனுள், நிர்மனுஜே மனித நடமாட்டம் இல்லாத, அரண்யே காட்டில், பிப்பல ஆலமரம், உபஸ்தே அதனடியில் அமர்ந்து, ஆசிரித புகலிடம் கொண்டு, ஆத்மனா புத்தியால், ஆத்மானம் பரமாத்மா, ஆத்மாஸ்தம் எனக்குள்ளே இருக்கின்ற, யதாஸ்ருதம் முக்தி பெற்ற ஆத்மாக்களிடம் இருந்து நான் கேட்டது போல், அச்சிந்தயம் தியானித்தேன். மொழிபெயர்ப்பு: அதன் பிறகு மனித நடமாட்டமில்லாத காட்டில் உள்ள ஒரு ஆலமரத்தின் நிழலில் அமர்ந்த நான், முக்தி பெற்ற ஆத்மாக்களிடமிருந்து நான் கற்றறிந்ததை போல் எனது புத்தியை உபயோகித்து எனக்குள்ளே இருக்கும் பரமாத்மாவை தியானிக்க துவங்கினேன். பொருளுரை: ஒருவர் தான் விரும்பியபடி தியானம் செய்யக்கூடாது. தகுதியுள்ள ஒரு ஆன்மீக குருவின் வாயிலாக அதிகாரபூர்வமான சாஸ்திரங்களில் இருந்து தியானிக்கும் முறையை ஒருவர் நன்கு அறிய வேண்டும். மேலும் ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ளும் வீற்றிருக்கும் பரமாத்மாவை தியானிப்பதற்கு பயிற்சியளிக்கப்பட்ட ஒருவரது புத்தியை நன்கு உபயோகிப்பதன் மூலமாகவும் இம்முறையை ஒருவர் அறிய வேண்டும். ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றுவதன் வாயிலாக பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டை செய்துள்ள பக்தர் ஒருவர் இவ்வுணர்வை நன்கு விருத்தி செய்து கொள்கிறார். ஸ்ரீ நாரத முனிவர் தகுதியுள்ள ஆன்மீக குருமார்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு உண்மையான தொண்டு செய்து சரியாக ஞானம் பெற்றார். இவ்வாறாக அவர் தியானத்தை துவங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வாறாக அவர் கடந்து செல்லும் பொழுது ஒரு ஆலமரத்தை அடியில வந்து அமர்கின்றார், இல்லையா? சோ அவர் அந்த மகாபாகவதர்கள் கிட்ட இருந்து கற்றறிந்த அந்த தியான பயிற்சியும், இல்லையா, அதை கொண்டு வந்து தியானிக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு அமர்கிறார். ஸோ இந்த இடத்துல ஒன் ஷுட் நாட் மெடிடேட், அதாவது நாம நினைச்ச பிரகாரம்லாம் வந்து தியானத்தை செய்யக்கூடாது. நாம ஒருத்தர்கிட்ட இருந்து அந்த ஞானத்தை பெற்று அவ்வழியே நாம வந்து பின்பற்றணும். ஏன்னா அவர் அதை வந்து அவருடைய குரு கிட்ட இருந்து கத்துருப்பார், அதை அவர் பக்குவமாக செயல்படுத்தியிருப்பார், அதையே நமக்கு வந்து எடுத்துரைப்பார். நாம கூட அது குவாலிஃபைடா இருந்தா தான் கண்டிப்பா சொல்லுவாங்க. ஒரு குரு ஒரு சிஷ்யனுக்கு வந்து இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னா ஈ ஷுட் அட்டைன் த குவாலிஃபிகேஷன், மெச்சூரிட்டி இருக்கணும். அப்பதான் அதை வந்து சொல்லி கொடுப்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பா சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஸோ தியான பயிற்சிகள் என்பது நாமெல்லாம் இப்போ யோகா சிஸ்டம்ல போயிட்டு கண்ணை மூடுங்க கண்ணை திறங்கன்னு சொல்றாங்க பாருங்க, அது வந்து தியான பயிற்சிகளே கிடையாது. இட் இஸ் டோட்டலி ஜீரோ. தியானம் என்பதே வந்து டிஃபரெண்ட். அஷ்டாங்க யோகத்தை வந்து அமர்ந்து செய்யறது, அதுக்கு வந்து யோக சித்திகளை பெற்றவர்கள் தான் நமக்கு அதை சொல்லி கொடுக்க முடியும். நம்ம எல்லாருமே யாருமே இந்த இடத்துல யோக சித்திகள் பெற்றவர்கள் யாருமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல சொல்லிக் கொடுக்கறது எல்லாமே நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு, மென்டலி அண்ட் பிசிக்கலி நம்மளால வந்து ஹெல்த்தியா இருக்க முடியும், அவ்வளவுதான் யோகங்கள். One should know perfectly well from the authoritative sources of scriptures through the transparent media. நமக்கு யார்கிட்ட இருந்து வரும்? அது ஆன்மீக குரு கிட்ட இருந்து வரும். அண்ட் பை ப்ராப்பர் யூஸ் ஆஃப் ஒன்ஸ் ட்ரெயின்ட் இன்டெலிஜென்ஸ், அதுக்குமே பயிற்சி வந்து அவங்க தான் கொடுப்பாங்க. ஏன்னா ஏதாவது தவறு இழைத்தாலுமே நமக்கு அதை வந்து கரெக்டிவ் மெஷர் வந்து அவங்க தான் கொடுப்பாங்க. ஸோ அஸ்ட்ரல் டிராவல்ஸ் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லையா? அதாவது கண்காணாத இடத்துல
இந்த சித்திகளை பெற்றவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு நொடியிலேயே வந்து அந்த இடத்த வந்து அடைவாங்க. தன்னுடைய மனதில் அவங்க வந்து இருந்தாலும் அவங்களுடைய அந்த ஜீவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா they'll be ரீச்சிங் தேர். அதாவது அந்த அளவுக்கு அந்த குவாலிஃபைடா இருப்பாங்க. அஸ்ட்ரல் டிராவல்ஸ்ல போயிட்டு அங்க வந்து ஒரு ரெஸ்கியூ பண்ணிட்டு மீண்டும் வந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பயிற்சி வந்து உண்டு. ஸோ அந்த பயிற்சி வந்து இட்ஸ் நாட் அ ஈஸி திங். ஸோ இட்ஸ் வெரி வெரி டஃப். ஸோ அப்படி நம்ம இந்த மாதிரி தியான பயிற்சிகளை வந்து பக்குவம் நாமெல்லாம் பண்றது வந்து தியான பயிற்சிகளே கிடையாது. இட்ஸ் நம்முடைய பாடி ஃபிட்னஸ்க்காக செய்யறது. ஓகே. ஸோ உணர்வு என்பது இந்த மாதிரியான உணர்வு வந்து யாரால வந்து எடுத்துட்டு வர முடியும்? ஒரு பக்தனால முடியும். ஸோ he started meditating on the supreme personality of Godhead. பகவான் மீது அவர் வந்து பக்தி கொள்ள ஆரம்பிக்கிறார். மனசை ஒருநிலைப்படுத்தி அவர் வந்து தியானத்துல அமர்கின்றார். ஓகே. ஸோ who rendered loving service unto the Lord by carrying out the orders of the spiritual master. அதாவது அவருடைய குருமார்கள் என்ன சொல்லி கொடுத்துட்டு போனாங்களோ அதை வந்து அவர் அதை அப்படியே வந்து பரிபாலிக்கிறார். ஸோ அதனால நம்மளும் வந்து நம்ம குரு என்ன சொல்றாங்களோ அதை தான் நாம செய்யணும். ஸோ நாரதாஜி வந்து அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட இருந்து அவங்களுக்கு அடக்கத்தோடு தொண்டு புரிந்து அவர்கள் அவருக்கு வழி நடத்தினதை வந்து அவ்வாறே அவர் வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கிறார். ஓகே. இந்த ஸ்லோகத்தோட நாம இன்னைக்கு நிறுத்தலாம். 16வது ஸ்லோகம். தயா யதஸ் சரணாம் போஜம் பவா நிர்ஜிதா சேதசா ஔத்கந்தஸ்ரு காலாக்ஷய ஹிருதயாஷின் மேஷ் ஷனேர் ஹரிஹி. எஸ் விஜய் குமாரி மாதாஜி வாசிங். விஜயகுமாரி மாதாஜி இல்லையா? மாதாஜி இங்க எனக்கு சரியா சுத்த மாட்டேங்குது. வேற யாராவது படிக்க சொல்லுங்க. ஓகே. நான் படிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. தியாயத இப்படி தியானிக்கும் பொழுது சரண அம்போஜம் பரமாத்மாக உள்ள பரமபுருஷரின் தாமரை பாதங்கள் பாவ நிர்ஜித பகவானின் உன்னத அன்பை நோக்கி மனம் மாற்றப்பட்டது. சேதசா மனதால் செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் எண்ணம் உணர்வு மற்றும் விருப்பம். ஔத்கண்டிய உற்சாகம் அஸ்ருகல கண்ணீர் உருண்டோடியது. அட்சஸ்ய கண்களின் கிருதி என் இதயத்தினுள் ஆசி தோன்றினார். மே எனது சனை தாமதமின்றி ஹரி பரமபுருஷ பகவான். மொழிபெயர்ப்பு. உன்னத அன்பினால் பரவசமடைந்த நான் பரமபுருஷ பகவானின் தாமரை பாதங்களை தியானிக்க துவங்கிய உடனேயே என் கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டோடியது. பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரும் தாமதமின்றி என் இதய கமலத்தில் தோன்றினார். பொருளுரை. பாவா என்னும் சொல் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். பகவானிடம் தெய்வீக அன்பை ஏற்படுத்தி கொண்டபின் பாவா என்னும் இந்நிலையை ஒருவர் அடைகிறார். பரமபுருஷ பகவானிடம் ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்தி கொள்வது ஆரம்ப நிலையாகும். இது ஸ்ரத்தா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அத்தகைய கவர்ச்சியை அதிகரித்துக் கொள்வதற்கு ஒருவர் பகவானின் தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். பக்தி தொண்டின் சட்ட திட்டங்களை நிறைவேற்றுவது 3வது நிலையாகும். இது எல்லா வகையான சந்தேகங்களையும் போக்கி பக்தி தொண்டின் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ள எல்லா குறைபாடுகளையும் அகற்றிவிடும். நெட்டு சரியா இல்ல, வேற ஏதாவது படிக்க சொல்லுங்க. எல்லா சந்தேகங்களும் குறைகளும் அகற்ற. மாதாஜி நீங்க மியூட் பண்ணி வாசிங்க, அன்மியூட் பண்ணி. எல்லா சந்தேகமும் குறைகளும் அகற்றப்பட்டதும் ஆன்மீக விஷயத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு நம்பிக்கை ஏற்பட்டு அதில் உள்ள சுவை மேலும் அதிகரிக்கிறது. இது கவர்ச்சி என்னும் நிலைக்கு உயர்கின்றது. இதற்கு பிறகு பாவா என்னும் நிலைக்கு வருகிறது. இந்நிலை தூய கிருஷ்ண பிரேமை என்னும் நிலைக்கு முக்கிய முந்தைய நிலையாகும். மேற்கண்ட எல்லா நிலைகளும் உன்னத அன்பின் முன்னேற்ற பாதையில் உள்ள வெவ்வேறு படிகளாகும். இத்தகைய தெய்வீக அன்பு பெருக்கெடுத்து ஓடும் பொழுது பிரிவு துயர் ஏற்படுகிறது. இது ஒருவரை 8 வகையான பரவச நிலைகளுக்கு அழைத்து செல்கிறது. ஒரு பக்தரின் கண்களிலிருந்து பெருகும் ஆனந்த கண்ணீரானது அவரது பக்தியால் அவருக்கு கிடைக்கும் நற்பலனாகும். ஸ்ரீ நாரத முனிவர் அவரது முற்பிறப்பில் வீட்டை விட்டு வெளியேறுவின் மிக விரைவாக அத்தகைய ஒரு நிலையை அடைய பெற்றார். இதனால் பகவானின் உண்மையான இருப்பை அறிவது அவருக்கு சாத்தியமாயிற்று. பகவானின் இருப்பை அவர் களங்கமற்ற ஆன்மீக வளர்ச்சி அடைந்திருந்த தமது புலன்களால் உண்மையாகவே உணர்ந்து அனுபவித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ பாவம் என்பது முக்கியம் இல்லையா? எந்த நோக்கம் பாவம் என்பது எதை குறிக்கிறதுனா அது வெளிப்படுத்தக்கூடிய விதம். ஆனா அந்த பாவத்தை வெளிப்படுத்தும் பொழுது அது எதனால வருதுனாக்கா நாம உள்ளம் கொள்ளக்கூடிய நிலை இல்லை. இந்த உணர்வு என்ன பண்ணும்னா எப்படிப்பட்ட பாவத்தை வெளிப்படுத்தும்ன்றது
அவங்களுடைய ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதம், அதுக்கப்புறம் வந்து உணரக்கூடிய பதம் இல்லையா, பகவானை பத்தி அவங்க என்ன தெரிஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா, இப்படி எல்லாமே வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கும் பொழுது அந்த பாவம் வந்து வெளிப்படும். சில பேருக்கு சும்மாவே கிருஷ்ணான்னு பேர் சொன்னாலே கூட வந்து கண்ணில் தாரையா தண்ணி வரக்கூடிய அந்த அளவுக்கு பக்குவம் பெற்றவர்களும் உண்டு. ஆனால் நாம் அதை வந்து டிராமாட்டிக்னு நினைச்சுக்க கூடாது. சிலது டிராமா இருக்கலாம், சிலது எல்லாமே வந்து உண்மை, அதாவது தன்னையும் மீறி வரக்கூடிய ஒன்றுதான் அது உண்மையான பாவம். அது ஓகே, நம்ம கண்ட்ரோல்லே இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இது நம்ம சைத்தன்ய மகாபிரபுவையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த 8 விதமான என்னது குவாலிட்டிஸ் இல்லையா, அறிகுறிகள், குவாலிட்டிஸ் கிடையாது, அறிகுறிகள். பரவசம். கண்ணில் தாரையா தண்ணி வர்றது, அதுக்கப்புறம் மைக்கூச்சம் எரியறது இல்லையா, உடல் நடுங்கிறது, நம்மளுடைய நிலையே இல்லாம இருக்கிறது, இது எல்லாமே வந்து வரும் இல்லையா. ஸோ இப்படி நம்ம அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா வரும். இப்போ ஆனா இந்த இடத்துல அவருக்கு வந்து கண்ணில் தாரையா தண்ணி வர்றது மட்டும் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ மேலும் நம்ம ஸ்ரத்தை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ரத்தை இல்லாம இதெல்லாம் கண்டிப்பா பண்ண முடியாது. நம்ம ஸ்ரத்தை இல்லைன்னா அந்த தூய பக்தி தொண்டுல வந்து நம்மளால முன்னேறவே அட முடியாது. The third stage is to practice the prescribed rules and regulations of the சாதன பக்தி வந்து நம்ம கண்டிப்பா பயிற்சி பண்ணணும். இது பயிற்சி பண்ண தான் நமக்கு ராகானுக பக்தி வரும். ராகானுக பக்தியில நாம வந்து நிலை பெறும் பொழுதுதான் பாவ பக்தியே வரும். ஓகே, ஸோ திஸ் வில் டிஸ்பிரேட் ஆல் சார்ட் ஆஃப் மிஸ்கிவிங்ஸ், அதாவது நம்முடைய அனர்த்தம் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய குறைபாடுகள் எல்லாமே வந்து சென்றுவிடும் இல்லையா. இந்த குறைபாடுகள் அனர்த்தங்கள் தான் நம்மளுடைய பக்தி தொண்டுக்கு வந்து மிகப்பெரிய தரைக்கற்கள் இல்லையா. ஸ்ரத்தா, சாதுசங்கா இல்லையா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி இல்லையா, இப்படி வந்து ஒன்னொன்னா நம்ம படிச்சுட்டே வரும். ஸோ அப்படி இந்த இதெல்லாமே நம்ம வந்து அதுல இருந்து அனர்த்த நிவர்த்தி ஆனாலே அதுக்கப்புறம் வந்து இட் வில் பி வெரி பேலன்ஸ்டா எடுத்துட்டு போயிடும். எது வரைக்கும் நம்ம அனர்த்த நிவர்த்திக்கு வரலையோ அது வரைக்கும் நாம தடைகளோடு நம்ம உழண்டு இருப்போம் இல்லையா. when all misgivings and personal deficiencies are removed இல்லையா, அது எல்லாமே போடுச்சுனாக்கா நமக்கு என்ன ஆகும்னாக்கா நிஷ்டா இல்லையா, நிஷ்டா, ஆசக்தி, அதுக்கப்புறம் ருச்சி, பாவா மற்றும் பிரேமை, இது வந்து வரும். ஸோ த ஸ்டேஜ் லீட்ஸ் டு அட்ராக்ஷன், பாவல வந்து நிற்கும் இல்லையா. ஸோ ஆர் த ப்ரேயர் ஸ்டேஜ் ஆஃப் அன்அலாய்ட் லவ் ஆஃப் ருச்சி. ருச்சி தான் வந்து ருச்சி என்பது தான் நம்ம வந்து ஈர்க்கப்படுறது இல்லையா. ஸோ வில் கெட் த ஹையர் டேஸ்ட், அந்த ருச்சினால தான் நம்ம அடுத்து பாவ நிலைக்கே போவோம். ஸோ பீங் ஸோ சர்சார்ஜ், அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிலையில இருக்கும்போது தேர் கம்ஸ் அ ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன், அதாவது விப்ரலம்ப பாவத்தை வந்து நமக்கு வந்து உணர ஆரம்பிக்கும். அதாவது பகவான் நம்மளோட பக்கத்துல இல்லை, ஆனா அவருடைய மேன்மையான நிலையை வந்து நம்மளால வந்து உணர முடிந்து அந்த ஒரு ஏக்கத்தை வந்து நம்ம அன்பு கொண்டு அதை வந்து கண்ணில் இந்த மாதிரியான இதெல்லாமே நமக்கு வெளிப்படுத்தும். The tears from the eyes of the devotee is an automatic reaction. நம்ம நினைச்சு அழறது கிடையாது. ஓகே, தானா வந்து தண்ணி வந்துடும், ஆட்டோமேட்டிக்கலா வர்றது ஆக்சுவலி. And because Sri Narada Muni was in his previous birth attained that stage very quickly after his departure from home, it was quite possible for him to perceive the actual presence of the Lord. இறைவனை வந்து அவர் பார்க்கிறார் இல்லையா, அதாவது he gets the darshan of the Lord also. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வந்து அந்த ஆனந்தம் என்பது வருகிறது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ், அவர் வந்து உண்மையிலேயே அதை வந்து இந்த பௌதீக பண்புகள் எதுவுமே இல்லாத அந்த ஒரு நிலையில வந்து அதை வந்து உணர்ந்தறிகிறார். ஓகே, நான் இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தோடு முடிக்கிறேன். அடுத்த கிளாஸ்ல இந்த 17, 18, 19 முடிச்சுட்டு நம்ம பிபிடியில் போய் படிக்கலாம். ஓகே, ஸோ தட் நம்ம இந்த மாடியூலை வந்து முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 19th ஸ்லோகம் வரைக்கும் கவர் பண்ணலாம். வாஞ்சகல்பதாரூபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதனாं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर के जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण महाराज.